the Secretary, Department of School Education, Director, Directorate of Public Libraries, Chief Librarian and Information Officer of Anna Centenary Library, and the Chennai District Library Officer are instrumental in bringing this wonderful orientation program to you. And on their behalf, we welcome you all. What lies before us and what lies behind us are small matters when compared to what lies within us. And when we bring what is within out into the world, miracles happen. The pride of Tamil Nadu, Anna Centenary Library, is helping you bring what is within you by means of the orientation program. The program which orients you to stay tuned with your goals and guides you to achieve it. Today, we are delighted to have our esteemed chief guest, Mr. Surendran, Director, Defence Coaching Academy, with us to inspire you all to join the Defence Services. We welcome you, sir. Now, I request Mrs. Shamla, Librarian of Anna Centenary Library, to speak to you all about the achievements of our chief guest. Let us glance to the profile of our chief guest. A graduate in journalism and mass communication from PSG College in Arts and Science. He is the only person to have represented the state in both shooting and flying competitions nationally in 2009. As a NCC cadet, he has performed micro light flying for more than 32 hours, a rare feat usually done only by professionals, and was awarded the best NCC cadet in college. Due to his passion for training, he involved himself in the process of creating a holistic environment for youngsters who dream of joining the armed forces. He periodically takes part in wildlife census at sites like the Nilgiris Biosphere Reserve in the Western Ghats. His mission in life is to facilitate the youth of this country to achieve their potential to the fullest in ways best suitable to them. Presently, he is the director of the Defence Coaching Academy. On behalf of Anna Centenary Library, we welcome you, sir. Thank you, Shamla. Now, I request our chief guest to speak to our aspirants. It's a very good morning. It's a pleasant morning today. And I'm very happy here that talking to so many youngsters here and the coordinators and the librarian who welcomed. It's a pleasant day to talk, and after the Independence Day, I'm very happy that people are ready to listen to something about joining forces. So how many are engineers here? Engineering students, raise fully. Yeah. How many are arts and science? Okay. Anybody want to join defense? Okay, right, we have two, three, right. So, I'll directly take you to the presentation. Let's not waste time, right? So, first presentation. Like, we have a lot of stories to tell. We have a lot of knowledge to share. This is particularly, we know all about the other services. Let me focus only on this defense. So, we have analyzed, we have spoken to a lot of students, school students out, college students out, to pesi, avanga kitta ketappo, what do you want to do after college? What are you going to do after school? Enna panna poran kada, sir, nalla vela, I just want to get settled. And of course, we need certain things, which is like pana irukano, santosham irukano, some activities. And this is what we have listed. By understanding the students' need, satisfaction, sir. I need some satisfaction. What is a complete career? We have taken the important points alone. Complete career, satisfaction, okay, right. You have good lifestyle, professional growth. We can't join as a executive, and on the executive level, we can't come out of the company, right? Promotion on the manager, and the that is professional growth. Status, power, money, service. Ellame irukku, ellame ella job la irukku. Let's see what is there in defense. Defense la epdi irukku nu paakalam. Next, satisfaction. You can see an young officer and a senior officer. You can see the difference in uniform. You can see a lot of medals in the senior's uniform.
And the young officer is proudly getting his first medal of his life. He's getting a wings medal. That's like, you know, he completed his pilot training and he's getting his wings medal. And the senior officer, you can go and ask any retired major or retired captain, you've heard, no? Still, the rank is given. Retired Captain Suresh or Captain Magesh, whatever, major, that rank follows. And the uniform, even now they wear the uniform, they carry their achievements. That is the satisfaction. If I simply sit and work at office, I'll get a service medal, number of years of service. If I do something, if I go and achieve something for the country, not to get a medal, I'll get a medal. If I go and kill somebody, I'll get a medal. No organization gives medal for killing somebody, right? If you're a terrorist, you'll get a medal. Awards, nari awards. That is a satisfaction. You can go and ask your father or mother, how long service pannaangan kekalam. Here, your number of years of service is displayed in your uniform. That is no satisfaction we carry. And you can see the next thing. Lifestyle, we need adventure. We need some extracurricular activities. Sayandra veetukku ponadukapra illa Saturday, Sundays. This is what they do. They normally simply go and do a skydiving. They do play golf, horse riding. There are almost 22 sports, 25 sports are there. You can choose anything and play. Compulsory, every officer or soldier has to play. No organization pays. But here it happens. And the dining, here everything is followed. Military culture is there. This is the lifestyle. It's not like you'll be put in border, sanda potukitte irukano, gun eduthe thiruthiruthu sutikitte irukano. No, not like that. We do have a time to play. We have time to exercise. Early morning compulsory work or panni aganum. Evening sports velayandi aganum. Andha mari no activities nariya irukku. And archery, firing, edhuvana eduthu velayadalam. Next. Professional growth na enna na, ipo I have displayed three photos. One is a lady officer, young lady captain. She is explaining something to the foreign officers, some Russian or France officers, French officers. She is explaining. Because army la senda velnaadu po mudiyada appadi illa kedaiyadhu. We are getting a lot of aircrafts from Russia, from France, illaya? So on the technology we have to go learn and come. Then we can go and teach our juniors. Professionally, you can study in IIT Chennai. IIT Madras, there are 2-3 officers sitting and studying. They can study ME, MTech, MSc, edhu vena higher studies padikalam. And IIM Ahmedabad, you will be getting a chance to study MBA. MBA padikalam. இது எதுக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஐம் பிஇ கிராஜுவேட், நான் சேர்ந்துட்டேன், ஜாயின் பண்ணிட்டேன். ஐ வாண்ட் டு டெக்னிக்லி அட்வான்ஸ் மை செல்ஃப், ஐ டெக்னிக்லி ஐ வாண்ட் லேர்ன் லாட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னா, ஆர்மி ப்ரொவைட்ஸ் யூ சர்டன் ஃபெசிலிட்டிஸ் வேர் யூ கேன் ஸ்டடி, படிச்சுட்டு அப்ரிகேட் பண்ணிக்கலாம். தட் இஸ் ப்ரொஃபஷனல் க்ரோத். கேப்டன், ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ ஜாயின் பண்ணுறேன் மிலிட்டரியில், ஒரு 22 இயர்ஸில் ஜாயின் பண்ணுறேன். அவருக்கு வந்து ஒரு 2 வருஷம் சர்வீஸ் பண்ணால் ஹில் பிகம் கேப்டன். ஃபர்ஸ்ட் ரேங்க் இஸ் லெஃப்டினன்ட், ஹில் பிகம் கேப்டன் இன் 2 இயர்ஸ். அனதர் 6 இயர்ஸ் ஹில் பிகம் மேஜர். Another 13 years, as in 6 plus another 5 years or 7 years, you'll become lieutenant colonel. And the mari, number of years of service irundhale, you'll get promotions. And you'll get promotion pay and mari nerai. That is professional growth. For 20 years service panti, you'll become lieutenant colonel or colonel. And you can retire if you want. Or else you can still study there, be there. Generals la irukanga, top level generals la irukanga, and the mari irukkuna kuda irukkalam. So many options available as starting from 12th standard. This is professional growth, that is what we feel. By the time ஒரு 10 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு நான் வெளியே வரும்போது, ஐல் பி கெட்டிங் 2 இன்டர்நேஷனல் டிகிரிஸ் ஆர் இந்தியன் டிகிரிஸ். ஐ கேன் டேக் தட் டிகிரி, வெளியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் கேரியரில். நெக்ஸ்ட், சோஷியல் ஸ்டேட்டஸ். அஃப்கோர்ஸ் எஸ், லைக் நோ, யூ கேன் சி, யூ சி த ஃபஸ்ட் ஃபோட்டோ, ஹூ இஸ் தட்? டாக்டர் அப்துல் கலாம். அண்ட் அந்த ஆஃபீஸர் Rajendra Singh Rathore. Now he's the MP of Rajasthan. You can see the status, like an officer who achieves something, they will get the chance to talk to prime ministers and presidents of India. And they'll be in the top level, top positions. You can see normal officers. You can see the second photo. A boy, normal boy. His father is an auto driver. Now he's an officer. And imagine the status he gets in his society. He's an officer.
And any day, anywhere you want to go and talk to anybody, your uniform speaks. You don't have to recommendation. Your uniform speaks. Your rank speaks. That is social status here. Next. Power. Power venulla. Endha valai seinda power venulla. You can't unakkila or 10 per valai seiyano illaya avangitta nimma vela vaanganum. Apra we have a lot of other powers, or decision edukra mari powers la irukano. Here power, you can see the left photo. There's a lady. You can see appa amma paatha eppadi theriyudhu. So normal middle class family illaya avanga appa or bank employee yo clerical post la irukara nichikalama. But see who is welcoming. Former defense minister Mr. A.K. Antony is coming and congratulating the parent. You can see the young officer. That is the day one. Modha naal uniform potu officer ana odane. This is the power they get. And the right photo, she is the first Indian woman to receive sword of honor. Illaya, she is from Chennai namoor karanga Captain Divya. Now she has become major. She is the first woman to get sword of honor. Sword of honor na the academy liye best ah perform pandravanga. Idnal veriki only men get it. Pasanga mudum vaangitundanga. She is the first lady. She studied in Chennai la MCC or WCC ekku padichanga. And she led the contingent, all India women contingent on the Rajpath nadapanga la Republic Day parade. Adhula vandu she was leading that contingent. This happens. This is the power she has. And another lady officer, விங் கமாண்டர் பூஜா தாக்கூர். அவங்க வந்து பிரசிடென்ட் பரக் ஒபாமா இந்தியா வந்தப்போ ஆல் த்ரீ ட்ரை சர்வீசஸ் வச்சு லீட் பண்ணி காட் ஆஃப் ஆனர் கொடுத்தாங்க. திஸ் வாட் த பவர் தே ஹாவ். அண்ட் நிறைய இருக்கு. நான் பவர்னு சொன்னால் இது மட்டும் கிடையாது, நிறைய இருக்கு. யுல் பி லைக் ஹேண்டிலிங் த என்டையர் டீம், என்டையர் யூனிட், ஒரு ஸ்குவாடன் கையில் இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. திஸ் த பவர் யூ கெட் அட் த ஏஜ் ஆஃப் 21, அட் த ஏஜ் ஆஃப் 25, அந்த மாதிரி சொல்கிறேன். ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் 60 இயர்ஸ் லேட்டர் ஆர் 30 வயசு 40 வயசு கலந்து. இப்போ சொல்கிறேன் நான், அனதர் 5 இயர்ஸ் யூ கேன் கெட் இட். நெக்ஸ்ட், சர்வீஸ். அஃப்கோர்ஸ் தெரியும்ல சர்வீஸ் எது நடந்தாலும் நம்ம வி கால் ஆர்மி இல்லையா. சர்வீஸ்னாலே வந்து மிலிட்டரி கூப்பிட்டு நம்ம சர்வீஸ் வாங்குகிறோம். எனி நேச்சுரல் டிசாஸ்டர் ஆர்மி கம்ஸ் இல்லையா. எனி நேச்சுரல் டிசாஸ்டர் ஆர்மி கம்ஸ், அவங்கள வச்சு நம்ம வேலை வாங்குகிறோம். அதாவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து எனி டிசாஸ்டர், எனி நேச்சுரல் கிளாமிட்டிஸ் இல்லைனா நம்மளுக்கு சமாளிக்க முடியாத சுச்சுவேஷனில், வென் இட் இஸ் அவுட் ஆஃப் கண்ட்ரோல், ஆர்மி லேண்ட்ஸ் இல்லையா. வை ஏ வெல் ட்ரைன்டு, யார் டூ தே கேன் டூ இட் அண்ட் ஆர்கனைஸ்ட் மேனரில் பண்ணுவாங்க. தென் எதனால் அவங்களை கூப்பிட்றோம், வை வி கான்ட் மேனேஜ் அ வாட் சரியா, யா தி ஃபேத் தே ஹாவ் அண்ட் ஆல். They are very brave, they are very courage. Yes, everything is there. All police service also they have. But why army? Why particularly army? Okay. We have, army has the best technology. Army has the best strategy. Because why I'm telling you, over half an hour they can lay a bridge. They can put a bridge, half an hour they can dismantle it and take it back. தே ஆர் த என்டையர். இப்போ ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு குழந்த போர்வெல் விழுந்துச்சுன்னா வி ஆர் காலிங் ஆர்மி. பார்த்துருக்கீங்களா, ஒரு குழந்த போர்வெல் வந்துருச்சு, வி ஆர் காலிங் ஆர்மி டு ரெஸ்கியூ த சைல்டு. வை? பிகாஸ் தே ஆர் வெரி ஆர்கனைஸ்ட் ஆஸ் யூ ஆஸ் யூ சேஸ், டெக்னிக்கலி அட்வான்ஸ்ட். அதனால் வந்து இந்த அந்த என்டையர் சர்ஃபஸை ஸ்கேன் பண்ணி சேஃபாக அந்த குழந்தை எடுக்கிற அளவு டெக்னாலஜி இருக்குது. தட் இஸ் வை வி கால் ஆர்மி. இட்ஸ் நாட் ஃபார் தட் தேர் வெரி ஸ்ட்ராங் அண்ட் அது மாதிரி எல்லாமே பண்ணுவாங்க. போலீஸ் சர்வீஸும் பண்ணுவாங்க, ஃபயர் ரெஸ்கியூ டீம் பண்ணுவாங்க. யூஆர் தே யூஸ் மோர் டெக்னாலஜி. That is why we are looking for a lot of engineers. Next, achievement. What achievement you can do? Any service, one time irukadhu illaya illana adukku thanda guidance irukadhu. Inge defense la vande same left photo, Colonel Rajendra Singh Rathore, he got silver medal for India illaya, firing la, shooting la. That is achievement. அண்ட் கீழே யங் சுபேதர் மேஜர் விஜயகுமார்னு ஒருத்தர் இருக்கார், ஹி ஆல்சோ காட் அ சில்வர் மெடல் ஃபார் இந்தியா. தட் இஸ் அச்சீவ்மெண்ட். தட் இஸ் யங் ஆஃபீஸர் இன்னொருத்தர் இருக்கார் கீழே ரைட் சைடில், இஸ் ஹோல்டிங் இஸ் ட்ரை கலர். அது வந்து மேஜர் சுரேந்திர பூனியா, இஸ் த பிரசிடென்ட்ஸ் பாடி கார்ட், பெஸ்ட் அத்லட் இந்த என்டையர் கண்ட்ரி.
And Mela, you can see the Indian Air Force bodybuilding team. If you want to, you know, do bodybuilding, you can do bodybuilding. Or if you want to be an athlete, you can be an athlete. எனக்கு தெரிஞ்சு என் சீனியர் ஒருத்தர் இருக்காரு, he has never ran in his entire life. ஓடினதே கிடையாது, அத்லெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணதே கிடையாது. ஆஃப்டர் ஜாயினிங் த ஃபோர்ஸஸ் பழகி ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் ட்ரைனிங் அண்ட் ஆல் இட் ஹெல்ப் டிம் லாட் அண்ட் ஈஸ் த பெஸ்ட் அத்லெட் இன் இஸ் யூனிட் என்டையர் யூனிட் அவர் தான் பெஸ்ட் அத்லெட். ஹி வாஸ் போஸ்டட் இன் அருணாச்சல் பிரதேஷ். அந்த மாதிரி ப்ராக்டிஸ் செஷன்ஸ் நிறையா இருக்கும். திஸ் இஸ் த அச்சீவ்மெண்ட். நோ பர்சனலி வி நீட் டு அச்சீவ் சம்திங் அட் த எண்ட் ஆஃப் த டே. வாட் ஐ ஹவ் டன் ஒரு 10 வருஷம் கழிச்சு திரும்பி பார்க்கும்போது வி ஹவ் டு டூ சம்திங் இல்லை. தட் இஸ் த அச்சீவ்மெண்ட் ஹியர். நெக்ஸ்ட் ரிஸ்க். திஸ் இஸ் த மெயின் பார்ட் இல்லை. ரிஸ்க் தானே முக்கியம். ரிஸ்க் இருக்கா இல்லையா? ரிஸ்க் இஸ் தேர். ஆர்மி போனால் என்ன ஆகும்? லைஃப் போயிடுமா? ஆர்மி போனால் சுட்டுருவாங்க. இஸ்ன்ட் இட்? தட் இஸ் வாட் பீப்புள் சே. எனக்கு தெரியல, பிகாஸ் தே சே ஆர்மி போனால் ஐயோ வாங்க சார் ஃபோட்டோ மாட்டிடுவாங்க சார் நம்மளுக்கு ஆகாது. பீப்புள் ஹாவ் அ ராங் ஒப்பீனியன். ஐ ஆம் டெலிங் ரிஸ்க் இஸ் எவ்ரிவேர். ஐ எம் நாட் டாக்கிங் அபவுட் ஆர்மி அலோன். ரிஸ்க் இஸ் எவ்ரிவேர். ஆர்மியில் என்ன ரிஸ்க் இருக்குன்னு கண்டிப்பாக ரிஸ்க் இருக்குது. எல்லா ஜாப்பில் இருக்கிற மாதிரி தான் ரிஸ்க் இருக்குது. நோபடி இஸ் லைக் அங்கே போய் நின்று கமான் ஃபயர் எனிமிக்கிட்டேருந்து தேர் நாட் கோயிங் டு ஸ்டாண்ட் இல்லையா? ஐ வில் கோ ஹைட். சம்படி இஸ் ஃபைட்டிங் ஃபயரிங் அப்படின்னா ஐ வில் கோ ஹைட். ஐ வில் கோ ஹைட் ஹைட் பிஹைண்ட் அ ட்ரீ. ஐ வில் கோ ஹைட் பிஹைண்ட் அ வால். நோபடி இஸ் தேர் டு கோ அண்ட் கமான் ஐ வாண்ட் அ மெடல் ஆர் ஐ வாண்ட் டு டை ஃபார் த கண்ட்ரி. நோபடி இஸ் கோயிங் டு டூ தட். யாருமே போய் ரிஸ்க் அப்படி எடுக்க மாட்டாங்க. சம்டைம் ஹேப்பன்ஸ் இல்லையா? சம்டைம் ஹேப்பன்ஸ். சம்டைம்ஸ் ஏதாச்சும் ஒரு தெரியாதனமாக நோட்டீஸ் பண்ணாதப்போ புல்லட் வரும். யூ கேன் சி த ஃபஸ்ட் ஃபோட்டோ. இவரும் சென்னைக்காரர் தான். இவரும் சென்னையிலேருந்து யூஎஸ் மாட்டியாட் இன் காஷ்மீர் இந்த டெரரிஸ்ட் அட்டாக். மேஜர் முகுந்த் வரதராஜன் சார் இல்லையா? அவர் சின்ன குழந்தை இருக்குது, ஒய்ஃப் இருக்காங்க. யங் ஆஃபீசர் டைட் ஃபார் த கண்ட்ரி. வெரி சேட் நியூஸ் சீரியஸ். பட் யூ சி த ரெஸ்பெக்ட் ஹி காட் ஹியர் ஹிஸ் பட் பட்னா அந்த ஸ்டாச்சு சொல்லுவாங்க. இட் இஸ் தேர் நோட்டி அந்த என்டையர் கண்ட்ரி பே ட்ரிபியூட் டு ஹிம். இதில் எல்லாம் வந்து நம்ம இப்பவும் மரியாதை செலுத்துகிறோம். இவர் யாருன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. யூ சி த நெக்ஸ்ட் ஃபோட்டோ. ஹூஸ் இஸ் கேர்ள்? ஹூஸ் இஸ் கேர்ள்? ஷீஸ் ஆல்சோ ஷி வாஸ் ஆல்சோ கில்ட் பை டெரரிஸ்ட் பாம் லாஸ்டில் சென்னையில். ஹர் நேம் இஸ் ஸ்வாதி. சென்னை சென்ட்ரலில் பாம் லாஸ்ட் நடந்தப்போ ஷி வாஸ் கில்ட். ஞாபகம் இல்லையா? ம், எக்மோரில் போத் டெரரிஸ்ட் ஆக்ட் ஆக்டிவிட்டி போத் அ கில்ட். பட் வி டோன்ட் நோ ஹர். வி ஃபர்காட் ஹர். ரிஸ்க் இஸ் எவ்ரிவேர். அவங்க என்ன டெரரிஸ்ட் கிட்ட லிங்க் வச்சுருந்தாங்களா? இல்லை அவங்க என்ன டெரரிஸ்ட்டுக்கு சண்டை போட்டாங்களா? She was just normally on a fine day. She was going, walking. Something happens. You can see the statistics. Keela, 43 people die on Tamil Nadu roads every day. 43 பேர் டெய்லி ரோடு ஆக்சிடென்ட்ல சாவுறாங்க தமிழ்நாட்டில் மட்டும். நாட் டாக்கிங் அபவுட் இந்தியா. இந்தியாவோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 450 பேர் சாவுறாங்க. திஸ் இஸ் நாட் த ஸ்டேட்டஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இன் ஆர்மி. ஆர்மியில் அந்தளவுக்கு சாகிறது கிடையாது இல்லை? டெய்லி 450 பேர் டெரரிஸ்ட் நாளைக்கு கொள்றாங்களா இல்லை? இல்லை. ஸோ ரிஸ்க் இஸ் எவ்ரிவேர். ரோட்டில் நடக்கு, இங்கேருந்து மவுண்ட் ரோடு கிராஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் இல்லை? ரிஸ்க் இட்ஸ் ஓகே. சம்படி ப்ரொஜெக்ட் சம்திங் டிஃப்ரெண்ட், வி கான் டேக் இட் தட் வே. எப்படி நம்மளுக்கு வேணுமோ அப்படி எடுத்துக்கணும். நான் வந்து அந்த ரோடு ஆக்சிடென்ட்டில் வந்து லைக் இட் இஸ் ஆக்சுவல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இது வந்து 2015 கொடுத்தாங்க. 2017 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகம். நெக்ஸ்ட் ஓகே. இப்போ யூ அண்டர்ஸ்டுட் வாட் இட் இஸ் என்னென்னலாம் வந்து ரிஸ்க் இருக்குது, எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் சொல்லியாச்சு. வந்து வீல் கோ டு த நெக்ஸ்ட் லெவல். வீல் கோ டு த நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் ஹவு மெனி பிரான்ச்சஸ் ஆர் தேர். என்னென்னலாம் சேரலாம், ஹவு மெனி பிரான்ச்சஸ் ஆர் தேர் இன் ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் அண்ட் கோஸ்ட் கார்ட். இதில் ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ், சிக்னல்ஸ், இஎம்இ, சர்வீஸ், ஆர்டினன்ஸ், ஆர்டிலரி, இதெல்லாம் ஒவ்வொரு பிரான்ச். புல்லட்ஸ் தயாரிக்கிறதுக்கும் மிசைல் தயாரிக்கும் தனியாக யூனிட் இருக்கும். டேங்க் தயாரிக்க இருக்குது நம்ம சென்னையில் இருக்குது ஹெச்விஎஃப் ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்ட்ரி இல்லையா? தாம்பரமில் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன், ஓடி ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி சென்னை, இட்ஸ் ட்ரைனிங் யூனிட். ஆஃபீஸர்ஸ்லாம் அங்கே தான் ட்ரெயின் ஆவாங்க. அண்ட் ஏர்ஃபோர்ஸ் பார்த்தீங்கன்னா யூ ஹேவ் சோ மெனி ஃப்ளைங் பிரான்ச், டெக்னிக்கல் பிரான்ச். ஃப்ளைங்னா தேல் பிகம் பைலட்ஸ், பைலட்ஸ் மட்டும் சேருவாங்க. அண்ட் இன்ஜினியர்ஸ் அப்படின்னா அந்த ஃப்ளைட் ஓடணும்ல, தே ஹேவ் டு கீப் இட் ரன்னிங்.
அந்த மெயின்டைன் பண்ணுறது, அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறது அண்ட் ரிப்பேர் அண்ட் மெயின்டெனன்ஸ் பேசிக்லி. நேவி கடைசியில் பார்த்தீங்கன்னா தேர்ஸ் ஐடி பிரான்ச். 2014 நேவி அனௌன்ஸ்ட் ஐடி பிரான்ச். பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைனா ஐடி படித்த பசங்க இன்ஸ்டெட் ஆஃப் ஒர்க்கிங் இன் ஐடி பிபிஓவில் வேலை செய்யறதுக்கு இங்கே வந்து ஒர்க் பண்ணலாம் ஐடி பிரான்ச். அண்ட் ஜாக் லாயர்ஸ், ஜட்ஜ் அட்வொகேட் ஜென்ரல்னு சொல்லுவாங்க. திஸ் இஸ் ஸ்பெஷல் என்ட்ரி ஃபார் லாயர்ஸ். பர்டிகுலர் என்ட்ரி, பர்டிகுலர் அப்ளிகேஷன். யூ ஹவ் டு அப்ளை அண்ட் கெட் த்ரூ த இன்டர்வியூ ப்ராசஸ். அண்ட் நெக்ஸ்ட், பிஃபோர் ஐ ஷோ யூ, ஐ டேக் யூ இன் டு திஸ், ஐ கேன் ஐ வுட் லைக் டு ப்ளே அ வீடியோ. வி கேன் ப்ளே வீடியோ சார். வீட் லைக் டு ப்ளே அ வீடியோ. வாண்ட் டு மேக் யூ அண்டர்ஸ்டாண்ட் மோர் அபவுட் திஸ். சரி, ஏர்ஃபோர்ஸ்னால் என்ன, ஆர்மினா என்ன? பிகாஸ் ஐம் ஜஸ்ட் நான் எடுத்தோன்னு பேச ஆரம்பிச்சிட்டேன். ஐ வில் ஷோ யூ வாட் இஸ் ஆர்மி, ஐ ஷோ யூ வாட் இஸ் லிட்டில் அபவுட் ஏர்ஃபோர்ஸ், ஐ ஷோ லிட்டில் அபவுட் நேவி. கிளியர்? ஸோ வீல் ஃபஸ்ட் சி தி ஆர்மி வீடியோ. I'm an officer in the Indian Army. I'm a son to two mothers. One bore me, but the other, my country. She made me. She made me the man that I am. And every time she calls, I shall hear and I shall heed. For she sings to me in my hour of need. Thank you.
Then, PA2 Vice Chief is holding on a secure. Jai Hind, sir. This is Flight Lieutenant Joshi here. Sir, I'm initiating Operation Hammerbolt. This is the Indian Air Force of today, with the capability to handle the tomorrow. Nice, launch sir. Yeah. Would you like to see another video about Navy or about girls, women in Indian Armed Forces? Girls line up and talk about ladies. Girls get an opportunity to we'll play a video. Thank you.
भारत हमको जान से प्यारा है, सबसे न्यारा गुलिस्तां हमारा है। भारत हमको जान से प्यारा है, सबसे न्यारा गुलिस्तां हमारा है। सदियों से भारत भूमि दुनिया की शान है, भारत माँ की रक्षा में जीवन कुर्बान है। भारत हमको जान से प्यारा है, सबसे न्यारा गुलिस्तां हमारा है। हिंदुस्तानी नाम हमारा है, सबसे प्यारा देश हमारा है। जन्मभूमि है हमारी शान से कहेंगे हम, सभी तो भाई भाई प्यार से रहेंगे हम। हिंदुस्तानी नाम हमारा है, सबसे प्यारा देश हमारा है। First video, Indian Army. What did you observe? என்ன புரிஞ்சது ஃபர்ஸ்ட் வீடியோவில்? ஐ பிளேட் அ ஃபர்ஸ்ட் வீடியோ ரைட், இந்தியன் ஆர்மி பற்றி. அதில் என்ன புரிஞ்சது? எனிபடி? மாடல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் காட்டினாங்க ரைட். ஓகே, தென் கரேஜ், ரெஸ்கியூ ரைட். அந்த ஹெலிகாப்டர்லாம் வந்து எடுத்துகிட்டு போனாங்கள்ல ரைட். பட் ஃபுல்லாக ஃபுல் ஆஃப் வைஸாக இருந்துச்சுல்ல, ஃபுல் ஆஃப் ஒயிட் ஒயிட் ஃபுல் மலையாக இருந்துச்சுல்ல. சியாச்சன், இட் இஸ் ஒன் ஆஃப் த யா, நம்மளோட தான் இருக்கிறலே ரொம்ப ஹைட்டில் இருக்கிறலே உயரமான இடத்துல ஆர்மி பேஸ் வச்சுருக்கிற கண்ட்ரி இந்தியா. டாலஸ்ட் ஆர் ஹையஸ்ட் பேட்டில் ஃபீல்ட் இன் என்டையர் வேர்ல்டு அப்படின்னா இந்தியாவில் தான் இருக்குது சியாச்சன். அந்த சியாச்சனில் சோல்ஜர்ஸ் ஆர் தேர் ப்ரொடெக்டிங் ஆர் கண்ட்ரி, ப்ரொடெக்டிங் ஆர் நோ, நம்மளெல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணிருக்காங்களா. வெசிட்டிங் இன் ஏசி ஹால் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா தட் இஸ் வாட் தே டூ. நம்ம சாப்பிட்றதுல ரொட்டி சப்பாத்தி, ஒரு ரொட்டி கீழே பேஸ்லேருந்து கீழேருந்து மேலே அவங்க சாப்பாடு கொண்டு போகிறதுக்கு இட் டேக்ஸ் 2000 ருபீஸ். அந்த என்டையர் பேஸை ரன் பண்ணுறதுக்கு ஆர்மி ஸ்பென்ஸ் 2 crores எவ்ரிடே, ஒரு நாள் ஃபுல்லாக ரன் பண்ணுறதுக்கு, டு கீப் தெம் ஆக்டிவ். -50°C, 50°C அங்கே வந்து யூ கான் கோ அண்ட் லேண்ட் ஏர்க்ராஃப்ட் ஹெலிகாப்டர். அவங்களுக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் கிடைக்கும் இந்த சப்ளை, ஃபுட் சப்ளை கொண்டு போகிறதுக்கு. தட் இஸ் ஹவு தே ஆப்ரேட். அண்ட் இந்தியன் மிலிட்ரி அகாடமி காட்டியிருந்தாங்க ஹவு தே ட்ரெயின், ஹவு தே லைக் ரெஸ்கியூ, சொன்ன மாதிரி ரெஸ்கியூ எப்படி பண்ணுறாங்கன்னு காட்டியிருந்தாங்க. செகண்ட் வீடியோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் லேடி ஆஃபீஸர், இமேஜின் ஒரு லேடி ஆஃபீஸர், ஐம் இனிஷியேட்டிங் அன் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி டீம்லாம் பேசி நான் தே சக்ஸஸ்ஃபுல்லி கம்ப்ளீட்டட் மிஷன் கம்ப்ளீட்டுன்னு சொல்லிட்டு முடித்தாங்க இல்லையா. யூ சா ஹவு மெனி டெக்னிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் தேர், மோர் மென் ஆர் மோர் மெஷின்ஸ், எவ்வளோ மெஷின்ஸ் இருந்துச்சு எவ்வளோ மென் இருந்துச்சு, மோர் மெஷின்ஸ் இல்லையா, ஸோ மெனி ஏர்க்ராஃப்ட்ஸ். தட் இஸ் வை வி வாண்ட் இன்ஜினியர்ஸ்,
அவ்வளோ பெரிய பெரிய எக்யூப்மெண்ட்ஸ், அவ்வளோ பெரிய பெரிய ஏர்க்ராஃப்ட், எல்லாருமே ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியர்ஸ் கிடையாது. மெக்கானிக்கல் ட்ரிபிள்இ ஈசி, அந்த ஃப்ளைட் ஓட்டுறவர் வந்து ஹி கேன் பி அ இன்ஜினியர் ஆர் ஹி கேன் பி அ பிஎஸ்சி கிராஜுவேட். அந்த பைலட் ஹீ நோ இஸ் ஜஸ்ட் பேசிக் குவாலிட்டிஸ் ஃபிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் படிச்சிருக்கணும், அவ்வளோதான். அண்ட் கீழே ஒர்க் பண்ணாங்கள நிறையா மிஷின்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க, அண்ட் டீன் சவுண்ட் வார் வந்துச்சு, கம்யூனிகேஷன் சேட்டலைட்ஸ், நம்ம ஏர்க்ராஃப்ட்டுக்கும் நம்மளுக்கும் இருக்கிற கம்யூனிகேஷன், வி நீட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியர்ஸ், இசி இன்ஜினியர்ஸ், அண்ட் பேசிக் மிசைல் லான்ச் பண்ணுறதுக்கு அதுக்கு வந்து ப்ளஸ் டூ படித்த பசங்களே போதும். அந்த டேங்க் ஓட்டுறதுக்கு, மிசைல் ட்ரக்கெல்லாம் ஓட்டுறதுக்கெலாம் வி நீட் டிரைவர்ஸ் எயிட் ஸ்டாண்டர்ட்லேருந்து. இட்ஸ் நாட் அபவுட் டிகிரி படித்தால் தான் மிலிட்டரியில் சேர முடியாது, டிரைவர்ஸ் இருக்காங்க, நிறைய பேர் டிரைவர்ஸ் இருக்காங்க, சம் நோ தி சஃபைவலாஸ் ஆர் தேர், லாட் ஆஃப் சோல்ஜர்ஸ் ஆர் தேர் டு ஃபைட். ஸ்டார்டிங் ஃப்ரம் எயிட் ஸ்டாண்டர்ட் ஆர்மி ரெக்ரூட்ஸ், ஆர்மி டேக்ஸ், இருக்கவங்க எல்லோரும் சேர்ந்து தான் தே கீப் த ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் நேவி ரன். இட்ஸ் நாட் அபவுட் இன்ஜினியர்ஸ் அலோன். அண்ட் தேர்ட் வீடியோ யூஸ் அபவுட் கேர்ள்ஸ், தே ஆர் ஈக்குவலி டஃப், தேர் ஈக்குவலி ட்ரெயின்டு இயர் நோட்டியே சென்னையில், தேர் ஈக்குவலி ட்ரெயின்ட் இன் ஃபார் ட்ரெயின் ஃபார் ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ் அகாடமி ஹைதராபாத்தில் இருக்குது. Presentation. Now you saw, understood? Army Navy Air Force, Purinjirucha? All the students, Purinjirucha? Now we'll see how to get into forces. Eppadi sir poradhu? Okay, right, let me give a try. Enakku serana aasa irukku, enakku vande munadi vande enga thatha irundhaaru, enga family la oruthirundhaanga, naanum military eppadiya serana aasa padren. Let's see like what it is, what are the entries available. First entry is, இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் சேர்க்கிங்களா, தேர்ட் இயர்ஸ் இன்ஜினியரிங், தேர்ட் இயர் இன்ஜினியரிங் தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ், செகண்ட் இயர் தேர்ட் இயர் அந்த மாதிரி. ஃபஸ்ட் ஆப்ஷன் இஸ் ஃபார் யூ, யூனிவர்சிட்டி என்ட்ரி ஸ்கீம், தேர்ட் இயர் ஆன்வர்ட்ஸ், ஸ்டார்டிங் ஃப்ரம் தேர்ட் இயர் யூ கேன் அப்ளை. தேர்ட் இயர் அப்ளை பண்ணிங்கன்னா யூ வில் கோ ஃபார் த செலெக்ஷன், செலெக்ஷன் முடிச்சுட்டு யூ கேன் கெட் யர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கலாம். டிகிரி முடிச்சதுக்கப்புறம் ஆர்மியில் சேர்ந்தால் போதும், டிகிரி முடிச்சதுக்கப்புறம் யூ கேன் கோ அண்ட் ஜாயின் நேவி. ஆர்மி அண்ட் நேவியில் மட்டும் தே சம்திங் கால் யூனிவர்சிட்டி என்ட்ரி ஸ்கீம், தே வில் கம் டு சென்னை, தேல் கம் டு பர்டிகுலர் காலேஜ் அண்ட் தேல் ரெக்ரூட். ஆர்மி நேவியே வந்து அந்த டீமே வந்து ரெக்ரூட் பண்ணுவாங்க, தட் இஸ் யூனிவர்சிட்டி ஸ்கீம். செகண்ட், நோ ரிட்டன் டெஸ்ட் எக்ஸப்ட் ஆஃப்கேட் அண்ட் சிடிஎஸ், நோ ரிட்டன் டெஸ்ட், எக்ஸாம் இல்லை. ஓகே சார், ஃபஸ்ட் விஷயமே எக்ஸாம் தானே, இதில் எக்ஸாமே கிடையாது. நோ ரிட்டன் டெஸ்ட் ஃபார் இன்ஜினியர்ஸ், இன்ஜினியரிங் படித்த ஸ்டூடெண்ட்டுக்கு இது கிடையாது, டைரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான். ஆஃப்கேட் அண்ட் சிடிஎஸ் என்னென்னா, ஏர்ஃபோர்ஸ் காமன் அட்மிஷன் டெஸ்ட், தட் இஸ் ஆஃப்கேட். ஏர்ஃபோர்ஸில் சேரணும் அப்படின்னா பிகாம் ஆர் பிஎஸ்சி இன்ஜினியரிங் பி பிடெக் யாராக இருந்தாலும் தே ஹவ் டு கம் த்ரூ அண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், தட் இஸ் ஆஃப்கேட். சிடிஎஸ்சி இட் இஸ் டன் பை யூபிஎஸ்சி, யூபிஎஸ்சி வந்து கண்டக்ட் பண்ணுற எக்ஸாம் தான் சிடிஎஸ். ஆல் ஓவர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அண்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறீங்களா, மெனி மெனி ஆர் ட்ரைங் ஃபார் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ், அது ட்ரை பண்ணுற அந்த படிச்சுட்டே இருக்கீங்களா, தட் இஸ் இனஃப் ஃபார் திஸ் எக்ஸாம். ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறீங்கள, தட் இஸ் இனஃப் ஃபார் திஸ். சிடிஎஸ்சின்ற ஒரு எக்ஸாம் இருக்குது, ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸ்க்கு கம்பைன்டான எக்ஸாம், கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் சிடிஎஸ்சி. எவ்ரி இயர் ரெண்டு வருஷத்தில் ரெண்டு தடவை அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் யூ கேன் கோ டு த யூபிஎஸ்சி வெப்சைட் அண்ட் அப்ளை. குட் திங் இஸ் நவு த அப்ளிகேஷன் இஸ் ஓப்பன், இப்போ அப்ளிகேஷன் ஓப்பனாக இருக்குது, ஆகஸ்ட் 9th அப்ளிகேஷன் முடிஞ்சிடும், சாரி செப்டம்பர் 9. தென் தேர்ட் பாயிண்ட், இஃப் செலக்டட் தேர்ட் இயர் யூ வில் பி பெய்ட் டூரிங் த ஃபைனல் இயர். அந்த யூனிவர்சிட்டி ஸ்கீமில் தேர்ட் இயர் பசங்க போகிறவங்களுக்கு, அவங்க தேர்ட் இயர்ல செலக்ட் ஆகிட்டா யூல் கெட் ஸ்டைஃபன், ஃபோர்த் இயர் படிக்கும் போது ஸ்டைஃபனே கிடைக்கும், லம்சம் அட் த எண்ட் ஆஃப் ஃபைனல் இயர் யூல் கெட் லம்சம் அண்ட் யூ கேன் கோ அண்ட் ஜாயின் த ஃபோர்ஸஸ். அந்த மாதிரி ஆப்ஷன் ஒன்று இருக்குது. தென் 7 ஆப்ஷன்ஸ், இது வந்து நாங்கள் அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். படிக்கும் போது ஆஸ் அ தேர்ட் இயர் ஸ்டூடெண்ட், நான் ஃபைனல் இயர் முடிக்கிறக்குள்ளே, படித்து முடிக்கிறக்குள்ளே ஆர்மியில் ரெக்ரூட்மெண்ட் நடக்கும், படித்து முடிக்கிறக்குள்ளே யூ கேன் கெட் யுவர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ், செலக்ட் ஆகி கரெக்டாக உட்காந்துக்கலாம். ஆஸ் சூன் ஆஸ் யூ ஃபினிஷ் யோர் காலேஜ் யூ கேன் ஜாயின் ஃபோர்ஸ். 7 ஆப்ஷன்ஸ் அவைலபிள் இன்க்ளூடிங் கோஸ்ட் கார்ட் அண்ட் சாய்ஸ் ஆஃப் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் அண்ட் பெர்மனன்ட் கமிஷன். ஷார்ட் சர்வீஸ் கமிஷன்னா என்ன, இட்ஸ் 10 இயர்ஸ் ஆஸ் அ கிராஜுவேட், நீங்கள் வந்து ஆர்மியிலே இருக்கணும்னு அவசியம் கிடையாது, 10,000 சர்வீஸ் பண்ணிட்டு யூ கேன் கம் அவுட். பெர்மனன்ட் கமிஷன் அப்படின்னா பென்ஷன் வரும், பெர்மனெண்ட்டாக 20 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணிட்டீங்கன்னா யூல் கெட் பென்ஷன், பென்ஷன் ஸ்கீம் இஸ் தே. அப்புறம் இஃப் யூ வாண்ட் டு ஃபர்தர் கண்டினியூ யூ கேன் கண்டினியூ. ஷார்ட் சர்வீஸ் இஸ் 10 இயர்ஸ், இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு 4 இயர்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், 10+4, 14 இயர்ஸ் மேக்ஸிமம் யூ கேன் சர்வ். பெர்மனன்ட் கமிஷன்னா இட்ஸ் அ பெர்மனன்ட், 20 இயர்ஸ் சர்வீஸ் பண்ணலாம், வெளியே வரதுன்னா வந்துடலாம். தென் நோ ஸ்டடியாஸ் ரிக்வயர்ட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். இந்த இன்டர்வியூ ப்ராசஸ் செலக்ட் ஆகிறதுக்கு படிக்கணும்னு அவசியம் கிடையாது, ஐ டோல் யூ நோ ரிட்டன் டெஸ்ட், ஒரு இன்டர்வியூ மட்டும்தான் இருக்குது. ஸோ அந்த இன்டர்வியூக்கு நீங்கள் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. பேசிக்கலி யூ ஷுட் பி ஸ்மார்ட், யூர் பர்சனாலிட்டி ஷுட் பி குட், யூ கேன் கோ அண்ட் பர்ஃபார்ம்.
ஸ்டடி ஹார்ஸ்ன்றது டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஸ்டடி ஹார் கிடையாது. யூ கான் சிட் அண்ட் ரைட் எனி திங், யூ கான் ரீட் எனி திங், தேர் இஸ் நோ புக்ஸ் ஃபார் திஸ், இட்ஸ் ஆல் இன்பில்ட். உனக்குள்ளே இருக்கிற குவாலிட்டிஸ் மட்டும் தான் தே செக். வில் சி ஒன் பை ஒன் நெக்ஸ்ட். ஆ, இதுவும் சொல்ல மாறேன்ட்டல ரொம்ப இம்பார்ட்டன் விஷயம் இல்லை. எல்லாம் சரிதான் சார், எனக்கு எவ்வளோ காசு கிடைக்கும், ஆர்மியில் சேர்ந்தால் ஃபேமிலி பார்த்துக்க முடியுமா, கரெக்டு தானே, எவ்வளோ பணம் கொடுப்பாங்க அங்கே. அட் த எண்ட் ஆஃப் த டே நான் சர்வீஸ் பண்ணுறேன், நான் ரிஸ்க் எடுக்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். ஹவு மச் மணி ஐல் கெட் அஸ் அன் ஆஃபீஸர்? திஸ் இஸ் த ஸ்டார்டிங் பே. இப்போ நோட்டிஃபிகேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா போட்டிருப்போம், ஆஸ் அன் ஆஃபீஸர் யூ வில் கெட் 70,000 to 85,000 மினிமம் ஸ்டார்டிங் சேலரி, 75,000 ப்ளஸ் அதர் பர்க்ஸ் பெனிஃபிட்ஸ் இதெல்லாம் இருக்குது, மெடிக்கல், ரேஷன், ட்ராவல், ஹையர் ஸ்டடீஸ், ஆர்மி பப்ளிக் ஸ்கூல், ஏபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க ஆர்மி பப்ளிக் ஸ்கூல், அப்புறம் வந்து யூ ஹேவ் கேவி கேந்திர வித்யாலயா இல்லையா. ஸோ ஆஃபீஸரில் படிக்கிற பசங்களுக்கு அந்த ஸ்கூல்ஸ்லாம் இருக்குல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் அது இருக்குது. அப்புறம் கேன்டீன் ஃபெசிலிட்டிஸ், யூனோ இட், டாக்ஸி பர்ச்சேஸ், அப்புறம் வந்து லோன் அண்ட் வாட் இஸ் இஸ் கால் இன்சூரன்ஸ், 50 lakhs இன்சூரன்ஸ், நவ் இட் இஸ் மேட் டு 75 lakhs. போன வருஷம் வரைக்கும் 50 இருந்துச்சு, இப்போ இட்ஸ் ஆஃப்டர் செவன்த் பே கமிஷன் இட்ஸ் பிகம் 75 lakhs. சப்சிடைஸ் லோன்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் இஸ் வாட் ஆர்மி கிவ்ஸ் யூ. நெக்ஸ்ட், யா, ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸ், ஐ எம் நாட் ஷுர் வெதர் யூ யூஆர் ஏபிள் டு ரீட் இட். இந்த மேலே இருக்கிறதுலாம் என்ட்ரிஸ், சிடிஎஸ்சி கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீஸ் எக்ஸாமினேஷன், செகண்ட் இஸ் டிஜிசி டெக்னிக்கல் கிராஜுவேட் கோர்ஸ், இஸ் ஒன்லி ஃபார் இன்ஜினியர்ஸ், டிஜிசி டெக்னிக்கல் கிராஜுவேட் கோர்ஸ் பெர்மனன்ட் கமிஷன், ஒன்லி பாய்ஸ் கேன் அப்ளை ஃபார் திஸ். தேர்ட் இஸ் எஸ்எஸ்சி ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் டெக்னிக்கல், டெக்னிக்கல் அண்ட் நான் டெக்னிக்கல் ரெண்டுமே கம்பைனான அப்ளிகேஷன் கொடுப்பாங்க, அந்த அப்ளிகேஷன் இப்போ ஓப்பன், ஆல் ஃபைனல் இயர் கிராஜுவேட்ஸ் கேன் அப்ளை. எஸ்எஸ்சி டெக், எஸ்எஸ்சி டெக் 15 ஒரு அப்ளிகேஷன் கொடுத்துருப்பா இந்தியன் ஆர்மியில். யூனிவர்சிட்டி என்ட்ரி ஸ்கீம் ஃபார் தேர்ட் இயர்ஸ், என்சிசி ஸ்பெஷல் என்ட்ரி, தோஸ் ஆர் என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சு டேரெக்டாக போகலாம், டேரெக்டாக இன்டர்வியூக்கு போகலாம். நேவி யூ ஹேவ் சிடிஎஸ்சி எஸ்எஸ்சி பைலட் ஆர் அப்சர்வர், பைலட் ஆனால் செப்பரேட் அப்ளிகேஷனே இருக்குது. தென் யூ ஹேவ் பெர்மனன்ட் கமிஷன், பெர்மனன்ட் கமிஷன் எக்ஸிகூட்டிவ் பிரான்ச், பெர்மனன்ட் கமிஷன் என்ஐசின்னு கொடுப்பான், நேவல் ஆர்மினன்ட் இன்ஸ்பெக்ஷன் கேடர். அதுக்கப்புறம் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் டெக்னிக்கல் இருக்குது, அண்ட் யூ ஹேவ் யூஇஎஸ். ஏர்ஃபோர்ஸில் சேரணுன்னா ரெண்டே என்ட்ரி தான், ஒன் இஸ் ஆஃப் கேட் அண்ட் சிடிஎஸ், அண்ட் மூணுத்துக்குமே சேர்த்து காமன் அதே சம்திங் ஆல் எஸ்எஸ்பி. எஸ்எஸ்பின்னு ஒரு இன்டர்வியூ இருக்குது, சர்வீசஸ் செலெக்ஷன் போர்ட், அந்த எஸ்எஸ்பி இன்டர்வியூ நீங்கள் கிளியர் பண்ண போதும். இந்த மேலே இருக்க சிடிஎஸ் இருந்தால் ரிட்டர்ன் எக்ஸாம், ஆஃப்டர் கிளியரிங் ரிட்டர்ன் எக்ஸாம் யூ ஹவ் டு கோ ஃபார் இன்டர்வியூ. டிஜிசி டைரக்ட் இன்டர்வியூ, நோ ரிட்டன் எக்ஸாம். நெக்ஸ்ட், யா, வாட் இஸ் எஸ்எஸ்பி? எஸ்எஸ்பி என்ன சார், ஐ நீட் மோர் டீட்டெயில்ஸ் அப்படின்னா, எஸ்எஸ்பி ஷார்ட் சர்வீஸ் கம்ஸ் சர்வீசஸ் செலெக்ஷன் போர்ட், இட்ஸ் அ 5-day இன்டர்வியூ ப்ராசஸ். அது ஃபஸ்ட் நாள் வந்து ஸ்க்ரீனிங் நடக்கும், ஸ்க்ரீனிங் ப்ராசஸ் எப்படியெல்லாம் செலெக்ஷன் பண்ணுறாங்க. செகண்ட் நாள் வந்து யூ வில் ஹாவ் சைக்காலஜிக்கல் டெஸ்ட், தேர்ட் அண்ட் ஃபோர்த் டே இஸ் ஜிடிஓ, ஃபிஃப்த் டே இஸ் கான்ஃபரன்ஸ், கான்ஃபரன்ஸ் ரூமில் இருக்கும், கான்ஃபரன்ஸ் ரூமில் யூ வில் பி டெஸ்ட். இதுதான் அந்த 5 நாள் டெஸ்ட். இதில் எத்தனை தடவை அட்டம் பண்ணலாம், ஃபஸ்ட் அட்டம் செகண்ட் அட்டம் அப்படியெல்லாம் இருக்கான்னு கேட்டால், நோ அட்டெம்ஸ், நம்பர் ஆஃப் அட்டம்ஸ் கிடையாது, அன்லிமிட்டெட், ஏஜ் லிமிட் மட்டும்தான். ஆஸ் அ கிராஜுவேட் 20 இயர்ஸ்லேருந்து 27 இயர்ஸ் வரைக்கும் போகலாம், இன்ஜினியரிங் கிராஜுவேட்டாக இருந்தால் 21லேருந்து 27 வரைக்கும், பிஎஸ்சி அஞ்சால் 26 வரைக்கும், சிடிஎஸ்சியில் வந்து 25, இதுதான் ஏஜ் லிமிட் மட்டும். அந்த ஏஜ் லிமிட்டில் எனி நம்பர் ஆஃப் டைம்ஸ் யூ கேன் அப்ளை. நெக்ஸ்ட், இஸ் அனாலிசிஸ், இது வந்து இது நாங்கள் போட்டிருக்கிற அனாலிசிஸ், ஓகே, ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸ் இருக்கும், அதில் வந்து சம்திங் ஆல் பர்சனாலிட்டி டெஸ்ட் அண்ட் நாலேஜ் டெஸ்ட். பர்சனாலிட்டி டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 90% பர்சனாலிட்டி, நாலேஜ் இஸ் 10%. வாட் இஸ் நாலேஜ், படிக்கிறது தானே, படித்து எழுதுறது தான் நாலேஜ். வி டோன்ட் ஐ டோன்ட் வாண்ட் யூ டு பி 95% எடுத்துகிட்டு வரணும் அவசியம் கிடையாது, எடுத்தால் நல்லது தான், பட் ஈவன் இஃப் யூஆர் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் இட்ஸ் ஃபைன், பர்சனாலிட்டி மட்டும் தான் செக் டெஸ்ட் பண்ணுவாங்க அங்கே. வேற பேராமிலிட்டரியில் அங்கே ரிட்டர்ன் எக்ஸாம் இருக்குது, ஃபிசிக்கல் இருக்குது, ஃபிசிக்கல்ஸ் அண்ட் ரிட்டர்ன் எக்ஸாம் ரெண்டுமே இருக்குது. இங்கே சிவில் சர்வீசஸ் அஃப்கோர்ஸ் யூ நோ வட், சிவில் சர்வீசஸ் உட்காந்து நிறைய படிக்கணும், ப்ரிலிமினரி மெயின் கிளியர் பண்ணணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும், லாஸ்ட் இஸ் இன்டர்வியூ. அப்புறம் டிஎன்பிஎஸ்சி, ஸ்டேட் போலீஸ், பேங்கிங் எல்லாத்துக்குமே வந்து இங்கே ஸ்டடி அலாட், நிறைய படிக்கணும், இங்கே படிக்க தேவையில்லை. வி ஹவ் சீன் ஆஃபீஸர்ஸ், வி ஹவ் சீன் யங் சாப்ஸ், வி ஹவ் அரியர் வச்சு ஃபெயில் ஆனி பாஸ் பண்ணவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் உள்ள ஆர்மியில் இருக்காங்க, 8 அரியர் 10 அரியர்லாம் வச்சுருப்பாங்க, ஸ்டில் தேர் இன் டு ஆர்மி, பிகாஸ் இட்ஸ் நாட் அபவுட் நாலேஜ், இட்ஸ் அபவுட் வாட் யூ கேரி, டூ யூ ஹேவ் இட் இன்யூ கேட்பாங்க, உங்களுக்கு அந்த குவாலிட்டிஸ் இருக்கான்னு மட்டும் பார்த்தா போதும், ஐ வில் டெல் யூ வாட் ஆர் த குவாலிட்டிஸ். நெக்ஸ்ட், இப்போ வந்து ஒரு 401 பேர் ஆஃபீஸர்ஸ் ஆயிருக்காங்க தமிழ்நாட்டிலேருந்து, அண்ட் வெளியூர்லேருந்து தமிழ்நாட்டில் வந்து ட்ரைனிங் எடுத்த ஆஃபீஸர்ஸும் இருக்காங்க. இது எதுக்குன்னா யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட், இது என்னால் முடியுமா, வில் ஐ பி ஏபிள் டு கெட் இன் டு ஃபோர்ஸஸ்
அப்படின்றதுக்காக ஐ காட் சம் பிக்சர்ஸ். நம்ம தமிழ்நாட்டிலேருந்து செலக்ட் ஆன பசங்க. இஸ் த ஃபஸ்ட் பிக்சர், உங்களுக்கு ரைட் சைடில் இருக்கிறது நல்லாவே தெரியும் இல்லையா, டாக்டர் சைலேந்திர பாபு சார். இஎஸ் இனாக்ரேட்டட் ஆர் ஒன் ஆஃப் அ ஸ்டூடெண்ட் இஸ் லெஃப்டினன்ட் ஹர்ஷன் நிதின். அவர் யங் சாப், இ ஜஸ்ட் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு செலக்ட் ஆனப்போ எடுத்த ஃபோட்டோ இது. ஹி ஹட் கம் டு அவர் அகாடமி அண்ட் இனாக்ரேட்டட். சி த நெக்ஸ்ட் ஃபோட்டோ, திஸ் ஹீஸ் லெஃப்டினன்ட் விஷால், நவ் ஹீஸ் அ கேப்டன். இப்போ வந்து இவர் இஸ் அ தமிழ்நாடு காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கோயம்புத்தூரில் படித்தார். இஎன்ஐ எலக்ட்ரானிக்ஸ் இன்ஸ்ட்ருமெண்டேஷன். 22 வயசில் இஸ் பிகம் அன் ஆஃபீஸர். நெக்ஸ்ட், யூ கேன் சி த ஹைட் அண்ட் வெயிட் ஆஃப் திஸ் கேர்ள். ஹைட் அண்ட் வெயிட் தெரியுதா, வெரி ஷார்ட் இல்லை? இந்த பொண்ணு ஆர்மியில் சேர்ந்துருக்குமா? ஷீ இஸ் அ கேப்டன் இன் இந்தியன் ஆர்மி, மிலிட்ரி நர்சிங் சர்வீஸ். பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு ஷீ இஸ் பிகம் அ கேப்டன் ஆர்மியில். நெக்ஸ்ட், இந்த ஆஃபீஸர் இந்த சென்டரில் ஒருத்தர் இருக்கார், ஹிஸ் நேம் இஸ் விமல்ராஜ். நவ் அவரோட ரேங்க் சொன்னால் இஸ் லெஃப்டினன் கமாண்டர் விமல்ராஜ். இஸ் மை சீனியர் டூ, என்சிசியில் வந்து சீனியராக இருந்தார். இஸ் ஸ்டடிட் இன் நார்மல் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தார். அண்ட் நவ் திஸ் இஸ் வாட் ஹீ இஸ். நெக்ஸ்ட், ஒரு இம்பார்ட்டன்ட் ப்ரைட் மூமெண்ட் என்னென்னா, இப்போ அந்த ஆஃபீஸர் ஆகுறீங்களா, யூனிஃபார்ம் போகிறீங்களா, டே ஒன் அதில் வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் சைடில் நின்று தே வில் கிவ் யூ த ரேங்க்ஸ். அந்த ஷோல்டரில் அந்த ஸ்டார் போடுவாங்க, ரெண்டு ஸ்டார் போடுவாங்க ஆர்மியில். நேவியில் வந்து யூ வில் ஹாவ் டிஃப்ரெண்ட் ரேங்க். திஸ் இஸ் இன் ஃப்ரண்ட் ஆஃப் ஒரு அவர் ஆல் ஓவர் இந்தியாவில் ஒரு 150 பேர் இல்லை, 160 பேர், ஒரு 160 பேர் இந்த மாதிரி இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இந்த மாதிரி ஆஃபீஸர் ஆவாங்க. அப்போ அந்த ஷோல்டரில் ரேங்க் கொடுக்குற ப்ரைட் வந்து உங்கள் பேரண்ட்ஸ்க்கு தான் சேரும். இன் ஃப்ரண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருக்கலாம், இல்லை வந்து சீஃப் ஆஃப் ஆர்மி இருக்கலாம், சீஃப் ஆஃப் நேவி இருக்கலாம். திஸ் ப்ரைட் இங்கே வந்து ஒரே கலர் ரெண்டு மாங்கா. எப்படின்னா, யூ ஆர் மேக்கிங் யர் பேரண்ட்ஸ் ப்ரௌட், யூ ஆர் மேக்கிங் யர் கண்ட்ரி ப்ரௌட். தட்ஸ் வாட் ஹேப்பன் ஹியர். நெக்ஸ்ட், த சேம் பாய் ஃபஸ்ட் ஃபோட்டோவில் காட்டியிருப்பேன், ஹீ இஸ் கோயிங் அண்ட் ரிசீவிங் இஸ் மெடல். இஸ் நேம் இஸ் தேவராஜ். யூ கேன் சி வாட் ஹீ இஸ் டூயிங் நவ். நெக்ஸ்ட், திஸ் இஸ் வாட் ஹீ இஸ் டூயிங். ஹீ இஸ் அ ஹெலிகாப்டர் பைலட், இஸ் த யங்கஸ்ட் பைலட் ஃப்ரம் ஆர் அகாடமி. 21 வயசில் ஹீ கம்ப்ளீட்டட் இஸ் கோர்ஸ். கடல்லேருந்து ரெஸ்கியூ பண்ணுவாங்க தெரியுமா மிஷன். ஹீ சர்விங் அஸ் அ பைலட். கிட்டத்தட்ட ஒரு 390 பேரை காப்பாற்றியிருக்கார். திஸ் வாட் ஹீஸ் டூயிங். தீஸ் ஆர் த அன்சங் ஹீரோஸ் இல்லையா, நம்மளுக்கு தெரியாது என்னென்ன பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. தீஸ் ஆர் த ரியல் ஹீரோஸ். நெக்ஸ்ட், மாநகராட்சி பள்ளி மாணவன் லெஃப்டினன்ட் பதவிக்கு தேர்வு. லெஃப்டினன்ட் இஸ் ரேங்க், ஃபஸ்ட் ரேங்க் லெஃப்டினன்ட். ஸோ கலெக்டர் ஆஃப் கோயம்புத்தூர் ஷி வாஸ் அப்ரிஷியேட்டிங். அவன் அந்த பையன் இருக்கான், அந்த பையனுக்கு பின்னாடி இருக்கவர் அப்பா இஸ் அ குட் ஒன் வாட்ச்மேன். அவங்க அப்பா பேசிக்கலி குட் ஒன் வாட்ச்மேன். அவங்க அம்மா வீட்டு வேலை செய்கிறவங்க. நவ் ஹீஸ் அன் ஆஃபீஸர். இஸ் வாட் ஹேப்பன்ஸ். நெக்ஸ்ட், இந்த இது வி ட்ரெயின்டு பாய். இந்த பையன் வந்து என்னென்னா, பர்டிகுலர்லி இப்போ நான் ஒன் திங் ஐ வாண்ட் டு மென்ஷன், ப்ளஸ் டூ படித்தவங்க தம்பிகளாக இருப்பீங்க, உங்களுக்கு அண்ணா தம்பியெல்லாம் இருப்பாங்க. ப்ளஸ் டூ முடித்தோன்னே தே கேன் ஜாயின் டிஃபென்ஸ். ஆர்மி ப்ரொவைட்ஸ் ஃப்ரீ இன்ஜினியரிங். ஃப்ரீயாக இன்ஜினியரிங் படிக்க வச்சு உள்ள இன்ஜினியரிங் ஆஃபீஸர் ஆயிடுவாங்க, இல்லை ஃப்ரீயாக பிஎஸ்சி படிக்க வச்சு உள்ள வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் ஆயிடுவாங்க. இது சம்திங் கால் என்டிஏ, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி. ஆஸ் நர்ஸ் ப்ளஸ் டூ முடித்த உடனே அந்த என்டிஏ எக்ஸாம் எழுதணும். இப்போ அடுத்த மாதம் எக்ஸாம் நடக்க போகுது. எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூ கிளியர் பண்ணால் தேர் டன். அப்புறம் இந்த பையன் போனது வந்து ஈ ஜாயின்ட் காலேஜ், சென்னையில் ஒரு ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்தார். அப்புறம் அவர் அந்த எக்ஸாம் எழுதி பார்த்தாரு, ஃபெயில் ஆகிட்டார், எக்ஸாம் பாஸ் பண்ண முடியல. அப்புறம் பாப்பா என்ன எவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன்னு கேட்டால் 93.5 சொன்னார். 93% இன் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் கட் ஆஃப், இன்ஜினியரிங் கட் ஆஃப். சரி, வை டோன்ட் யூ அப்ளை ஃபார் திஸ் என்ட்ரி நான் சொன்னேன். தென் சார் அப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னார். தென் வி மேடும் அப்ளை. அப்புறம் வந்து இஸ் த ஒன்லி பாய், அந்த 75 பேர் வேகன்சி இருந்துச்சு அவுட் ஆஃப் ஆல் ஓவர் இந்தியாவில். அவர் போன பேச்சில் இஸ் அ ஒன்லி பாய் ஃப்ரம் தமிழ்நாடு. ஒரே ஒரு பையன் தான் அந்த வேகன்சி ஃபில் பண்ணுறதுக்கு. திருவள்ளூர், ஈஸ் ஃப்ரம் திருவள்ளூர். இஸ் ஸ்டடிங் இன் சென்னை. நவ் ஹீஸ் ஆக்சுவலி ஸ்டடிங் இன் இந்தியன் ஆர்மி காலேஜ் ஓடிஏ, ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி கயாவில். இஸ் டூயிங் ஃபஸ்ட் இயர். அப்போ அங்கே ஒரு வருஷம் மிலிட்ரி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்னு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு 2 வருஷம் இன்ஜினியரிங் படி. டெக்னிக்கல் எல்லாமே கம்ப்ளீட் டெக்னிக்கல். பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு என்டிஏ, நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி. ப்ளஸ் டூ முடிச்சோன்னா இதர் யூ கேன் பிகம் அ சோல்ஜர் ஆர் யூ கேன் பிகம் அன் ஆஃபீஸர். அங்கே போய் படிச்சுட்டு ஒரு ஆஃபீஸர் ஆகணும். இட்ஸ் லைக் இது மாதிரி தான், ப்ளஸ் டூவில் முடித்தோன்னா பிசி, போலீஸ் கான்ஸ்டபிள், ஹெட் கான்ஸ்டபிள் ஆகலாம், அந்த மாதிரி தான். அது மாதிரி இங்கே வந்து சோல்ஜர் ஆவாங்க, நேவிலையும் ஏர்ஃபோர்ஸ்லையும் சோல்ஜர் ஆவாங்க. அண்ட் ஐ கேன் இன்ட்ரடியூஸ் பிரவீன். ஹீஸ் அ ஸ்டூடெண்ட், ப்ளீஸ் கெட் அப். ஹீஸ் அ ஸ்டாஃப் டூ. ஹீ காட் செலக்டட் ஃபார் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ். ஹீ கம்ப்ளீட்டட் ப்ளஸ் டூ.
அண்ட் இப்போ வந்து ஜாயின் அ காலேஜ் ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஜாயின் பண்ணார். நவ் ஹீ இஸ் ஏர்ஃபோர்ஸ் முடிஞ்சு செலெக்ஷன் முடிஞ்சுது. என்ன செலெக்ஷன் நினச்ச பிரவீன்? நான் போன செலெக்ஷன் வந்து ஏர்மேன் நான் டெக்னிக்கல். மூணு போஸ்டிங்காக போட்டிருந்தாங்க. ஒன்று வந்து ஆட்டோமொபைல் டெக்னீஷியன், இன்னொன்று இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் போலீஸ், இன்னொன்று கிரவுண்ட் டியூட்டி சம்திங். ஸோ நாங்கள் போனது வந்து ரேலி திருச்சியில் நடந்தது. திருச்சியில் மோஸ்ட்லி 2500 3000 மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்கள பேட்ச் பேட்சாக ஃபஸ்ட்டு பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம், தே ஹவ் டு கிளியர் த ரிட்டன் எக்ஸாம். இது குவாலிஃபிகேஷன் 12th தான், பிசிஎம் இருக்கணும், பிசிஎம் 60%. ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாமில் கிளியர் பண்ணது மோஸ்ட்லி வந்து எங்களுக்கு 300 பேட்சாக போட்டிருந்தாங்க. அந்த 300 பேட்சில் 50 மெம்பர்ஸ் அந்த மாதிரி தான் செலக்ட் ஆனாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே அங்கேயே நாங்கள் தங்கிட்டு நெக்ஸ்ட் டே வந்து மார்னிங் ஃபிசிக்கல், 1.6 கிலோமீட்டர் ரன் இன் 7 மினிட்ஸில் முடிக்கணும். பட் இது வந்து கம்பேர் ஆர்மி நேவி, ஆர்மியை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ஈஸி தான். ஏன்னா ஆர்மியை கம்பேர் பண்ணோன்னா 1.6 கிலோமீட்டர் 5 minutes 30 seconds முடிக்கணும். பட் ஏர்ஃபோர்ஸ் அண்ட் நேவியில் மட்டும்தான் 7 minutes முடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இட்ஸ் ஈஸி ரன்னிங். அது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் 10 push-ups, 20 sit-ups அண்ட் 20 squat, அவ்வளோதான். இது முடிஞ்சதுக்கப்புறமா ஆப்டிடியூட் டெஸ்ட் 1, ஆப்டிடியூட் டெஸ்ட் 2. ஆப்டிடியூட் டெஸ்ட் 1 எப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு சுச்சுவேஷன் ரியாக்ஷன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். நிறைய சுச்சுவேஷன் மாதிரி கொடுப்பாங்க, அந்த சுச்சுவேஷனுக்கு சாய்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அதில் எதுவும் படிச்சுட்டு போகணுன்னா இல்லை, உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அந்த சுச்சுவேஷனுக்கான ஆன்சரை நீங்கள் எழுதணும். அதில் நிறைய பேர் ஸ்க்ரீன் அவுட் ஆனாங்க, நிறைய பேர் செலக்ட் ஆனாங்க. அதை முடித்ததுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் டிஸ்கஷன், ஒரு டாபிக் மாதிரி கொடுப்பாங்க. அந்த டாபிக் பற்றி நீங்களே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அங்கே வந்து செல்ஃப் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் அந்த டாபிக் பற்றி பேசுவீங்க. அது பேசி முடித்ததுக்கப்புறமா இந்த கம்ப்ளீட் ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட மெடிக்கல் போகிறதுக்கான ஸ்லிப் மாதிரி கொடுப்பாங்க. எனக்கு மெடிக்கல் எங்கே நடந்ததுன்னா இங்கே ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் தாம்பரம், அங்கே ஏர்லி மார்னிங் போயிட்டு மெடிக்கலுக்கு எல்லாமே முடிஞ்சிடுச்சு. மெடிக்கல் ஆல் கிளியர், அவங்க ஒரு சின்ன சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்தாங்க. இப்போ எனக்கு மெரிட் லிஸ்ட் வந்து அக்டோபர் 31st வருது. ஸோ இப்போ ஆஸ் சூன் அஸ் த மெரிட் லிஸ்ட் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அந்த மெரிட் லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சுன்னா ஜாயினிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. ஹி கேன் ஜாயின் த ஏர்ஃபோர்ஸ் அகாடமி. ஒரு வருஷம் ட்ரைனிங் நடக்கும். அண்ட் வாட் இஸ் யுவர் ஏஜ் பிரவீன்? 18 இயர்ஸ். 18 வயசு தான் ஆச்சு இந்த பையனுக்கு. நவ் ஹி இஸ் ஜாயினிங் ஏர்ஃபோர்ஸ், ரைட்? அண்ட் வி ஹவ் அனதர் ஒன் ஆஃப் அ ஸ்டூடெண்ட் ஆஸ் வெல் ஸ்டாஃப், ராஜ்குமார். அண்ட் கம் ராஜ்குமார். எஸ், ஹீ இஸ் ஆல்சோ ப்ரிப்பேரிங் ஃபார் இந்தியன் ஆர்மி. வெரி என்ன சொல்கிறது, ரொம்ப வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிருக்கிற மாதிரி. ஐ வுட் லைக் ஹிம் ஆல்சோ டு டாக் அண்ட் ஆர்மியின் செலெக்ஷன் பற்றி மட்டும் யூ நோ இஃப் யூ குட் எக்ஸ்பிளைன் பண்ணுறியா? ஆர்மி செலெக்ஷன் எப்படி நடந்துச்சு? எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு சொந்த ஊர் திருநெல்வேலி, திருநெல்வேலி கிராமந்தான். நான் படித்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஆர்மியை பற்றி யாரும் சொல்லலை, அதனால் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. தெரியாததுனால தான் செலெக்ஷனே போனேன். 2-3 செலெக்ஷன் அட்டன் பண்ணேன். 3 செலெக்ஷனில் ஒன்று ஏர்ஃபோர்ஸ், ஏர்ஃபோர்ஸ்க்கு எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பு, அதனால் ஏர்ஃபோர்ஸ் எக்ஸாம் விட்டுட்டேன். ஆர்மி ரேலி போனோம். பட் வந்து சர்டிஃபிகேட், எந்தெந்த சர்டிஃபிகேட் வேணும் எது வேணாம்னு எங்களுக்கு தெரியாதனால சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் 2 இதில் வெளியே அனுப்பிட்டாங்க. ஆனாலும் சரி வேணாம், வீட்டில் என்ன சொல்லிட்டாங்கன்னா வேண்டாம் விட்டு, இனி உனக்கு கிடைக்காது அப்படின்னாங்க. ஆனால் இன்ஜினியரிங் முடித்தேன், பிஏ கிராஜுவேட் தான் நான். இன்ஜினியரிங் முடித்தேன். முடிச்சுட்டு வேறு வேலைக்கு தான் தேடிட்டு இருந்தேன், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பண்ணணும்னு நினச்சேன். பட் நினச்ச ஆசை விடக்கூடாது இல்லை, இந்தியன் ஆர்மி தான் போகணும்னு நினச்சேன். முடிச்சுட்டு வயசு இப்போ 23 முடிஞ்சது. 23 சோல்ஜர் என்ட்ரினால முடியாது. பட் ஆஃபீஸர் என்ட்ரி போனால் நிறையா படிக்கணும், நிறையா செய்யணும்னாங்க. பட் எனக்கு ஆஃபீஸர் என்ட்ரி வேண்டாம்னு விட்டுட்டேன். பட் பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸில் வந்து 25 வயசு வரைக்கும் போகலாம். அதுக்கு வந்து ஃபிசிக்கல் 5 கிலோமீட்டர் ஓடணும், 5 கிலோமீட்டர் 21 நிமிஷம், அதாவது 24 அவங்க சொல்லுவாங்க. பட் உள்ளே போனோன்னே 21 நிமிஷம் சொல்லிடுவாங்க. நான் 24 சொல்லிட்டு டைம் வச்சுட்டு போனேன். 22 நிமிஷத்தில் முடித்தேன். என்கிட்ட சொன்னது 24 முடிக்கணும்னு சொன்னது, நான் 22 முடித்தேன். பட் அவங்களும் கமாண்டர் என்ன பண்ணிட்டாருன்னா கூட்டத்தை பார்த்துட்டு வேணாம் 21 வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் விடலை, அடுத்த செலெக்ஷன் நான் போவேன். ஏன்னா இப்போ ஒரு 57,000 எடுக்கிறாங்க பேராமிலிட்ரி ஃபோர்ஸஸ்க்கு மட்டும். இந்தியாவில் 57,000 எடுக்கிறாங்க, அதில் பிஎஸ்எஃப்க்கு 24,000 ப்ளஸ் சிஆர்பிஎஃப்ல 17,000 எடுக்கிறாங்க. அந்த செலெக்ஷன் அடுத்த மாதம் வருது, அதுக்காக தான் நாங்கள் ரெடி ஆகிட்டுருக்கோம். ஆல்ரெடி எங்கள் அகாடமியில் ஒரு 10 பசங்க இந்த செலெக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, அவ்வளோதான். ஸோ திஸ் வாட் இஸ் ஹேப்னிங். ஸோ வி நீட் லாட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் டு பி ஷேர்ட். அண்ட் லாட் ஆஃப் தீஸ் பாய்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, செலக்ட் ட்ரைனிங் ஆகி ட்ரைனிங் போய் செலக்ட் ஆகிற பசங்கள் நிறைய இருக்காங்க. லாஸ்ட் மந்த் ஜூலையில் மட்டும்
ஒரு அஞ்சு பேர் செலக்ட் ஆனாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி ஒரு அஞ்சு பேர் செலக்ட் ஆனாங்க. அதில் வந்து ஒருத்தர் வந்து இந்தியன் நேவியில் சேர்ந்தால் செலக்ட் ஆனார். நான் ரெண்டு பேர் வந்து இந்தியன் ஆர்மி சோல்ஜர் செலெக்ஷன் நம்ம தஞ்சாவூரில் நடந்தப்போ செலெக்ஷன் ஆனாங்க. அப்புறம் ரெண்டு பேர் வந்து ஏர்ஃபோர்ஸ் இவர் ஒருத்தர் அண்ட் சாரி ரெண்டு பேர் நேவி ரெண்டு பேரில் நேவி ஒருத்தர் மொத்தம் அஞ்சு பேர் போன மாதம் மட்டும் செலக்ட் ஆனாங்க ஜூலையில். அண்ட் நெக்ஸ்ட் இப்போ அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் கமிங் பேக் டு த செலெக்ஷன் ப்ராசஸ் திஸ் இஸ் அபவுட் ஏர்ஃபோர்ஸ் அஸ் இன் ஆஃபீஸர் என்ட்ரி ஏர்ஃபோர்ஸ் ஆர்மி நேவி ஆஃபீஸர் என்ட்ரி இந்த மாதிரி யூபிஎஸ் கிட்டு இந்த ஒரு கான்ஃபரன்ஸ் ஹாலில் தனியாக பிரிச்சிருவாங்க. ஒரு 100-150 போகிறீங்க அப்படின்னா தேல் டிவைட் யூ இன்டு குரூப்ஸ் ஒரு 15 or 20 இந்த பிரிச்சிருவாங்க. தேல் ஷோ அ பிக்சர் லைக் திஸ் த டே ஒன் சொல்கிறேன் நான் மொத்தம் அஞ்சு நாள் டே ஒன் இந்த மாதிரி பிக்சர் காட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு வேகம் ஒரு பிக்சர் காட்டுவாங்க மங்களாக இருக்கும். யூ கேன் சி சம் பிக்சர் அது தெரியுதா? ஒருத்தர் மலையேறாரு ஒருத்தர் மூணு பேர் கீழே நின்றுருக்காங்க. யூ கேன் சி இதை வச்சு ஒரு ஸ்டோரி ஃபார்ம் பண்ணணும் ஒரு கதை எழுதணும். யூ ஹவ் டு ரைட் அ ஸ்டோரி ஃபார் 4 minutes டைம் கொடுப்பாங்க. நச்சு ஒரு பிக்சர் போயிடும். யூ கேன் சி த ஷோ த நெக்ஸ்ட் பிக்சர் ஏதோ எனி பிக்சர் இந்த மாதிரி பிக்சர் காட்டுவாங்க. இந்த படத்தை பார்த்து கதை எழுதணும். யூ ஹவ் டு ரைட் அ ஸ்டோரி. இந்த ஸ்டோரி எழுதி முடிச்சதுக்கப்புறம் தேல் புட்டி இந்த குரூப் அண்ட் யூ ஹவ் டு டிஸ்கஸ் அந்த பிக்சர் பற்றி டிஸ்கஸ் பண்ணி எல்லோரும் ஒரு 15 பேர் இருக்கீங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணி ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வரணும் ஒரு ஸ்டோரி கொண்டு வரணும். அந்த டிஸ்கஷன் யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறா யார் நல்லா சென்சிபிளாக யோசிச்சிருக்கா யார் கோஆர்டினேட் பண்ணுறா டாமினேஷன்லாம் கிடையாது. இது வந்து இட்ஸ் நார்மல் குரூப் டிஸ்கஷன் தான். அந்த பிக்சர் அதில் நல்லா பேசுகிறவங்க மட்டும் தே வில் செலக்ட் தே வில் ஷார்ட் லிஸ்ட். ஒரு 150 or 200 போகிறாங்கன்னா அதில் வந்து ஒரு 60-70-30 எவ்வளோ வேணால் எடுக்கலாம் யாரெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க எடுப்பாங்க. ஹிந்தி இஸ் நாட் மேண்டட்ரி ஹிந்தி தேவை கிடையாது. ஆர்மியில் சேருமா சார் கண்டிப்பாக ஹிந்தி தெரியும்னு சொல்லுவாங்க. நோ ராங் ஹிந்தி தேவையே கிடையாது இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட் தென் கம்ஸ் அந்த ஷார்ட் லிஸ்ட் ஆகிற பசங்களை மட்டும் ஒரு 50 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த 50 மெம்பர்ஸை வந்து தேல் போட்டு மீன் சைக்காலஜிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ஒரு 4 சைக்காலஜிக்கல் டெஸ்ட் நடக்கும். அந்த சைக்காலஜிஸ்ட் தே ஆர் ஃப்ரம் டிஆர்டிஓ டிஆர்டிஓவில் சர்டிஃபைட் டிஐபிஆர்னு ஒன்று இருக்குது டிஃபென்ஸ் இன்ஸ்டியூட் ஆஃப் சைக்காலஜிக்கல் ரிசர்ச்னு சொல்லுவாங்க. அதில் சர்டிஃபைட் சைக்காலஜிஸ்ட் இருப்பாங்க. அவங்க வந்து உங்களோட சைக்காலஜி கண்டுபிடிப்பாங்க. ஹவுஸ் இஸ் சைக்காலஜி பேசிக்லி நல்லா இருக்கா என்ன சொல்கிறது ரொம்ப நெகட்டிவாக இருக்கானா அந்த மாதிரி தே ஹேவ் சம் சர்டன் டேர்ம்ஸ் அது ரொம்ப டெக்னிக்கல் ஐ டோன்ட் நோ டு டெல். ஸோ அது முடிச்சதுக்கப்புறம் சைக்காலஜி டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸில் தேல் புட்டியும் ஒரு 8 அப்டக்கிள் இருக்கும் அதெல்லாம் க்ராஸ் பண்ண சொல்லுவாங்க. சின்ன சின்ன அப்டக்கிள்ஸ் எல்லாம் க்ராஸ் பண்ணணும். அதெல்லாம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் ஒரு இது வந்து 2 நாள் நடக்கும். யூ ஹாவ் 2 குரூப் டிஸ்கஷன் அண்ட் 1 ஜிபின்னு சொல்லுவாங்க குரூப் பிளானிங் எக்ஸசைஸ்னு சொல்லுவாங்க. தென் ஒரு டாபிக் கொடுத்து பேச சொல்லுவாங்க. ஒரு 3 minutes யூ ஹாவ் டு ஸ்டாண்ட் கம் அண்ட் ஸ்டாண்ட் இன் ஃப்ரண்ட் ஆஃப் யூ அண்ட் டாக் ஃப்ரண்ட் ஆஃப் யுவர் டீம்மேட்ஸ் அண்ட் டாக். சின்ன சின்ன குரூப் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். வெதர் யூ ஆர் ஏபிள் டு பர்ஃபார்ம் வெல் இன் அ குரூப் ஆக்டிவிட்டி வெதர் யூ ஆர் ஏபிள் டு லீட் அ டீம் ஒரு 10 பேரை லீட் பண்ண முடியுதா நிறைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் கண்டுபிடிப்பாங்க. இதை 2 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்வியூ நடக்கும். இன்டர்வியூஸ் 1-to-1 இன்டர்வியூ ஒரு 1/2 hour நடக்கலாம் 1-to-1 1 hour நடக்கலாம் சம்டைம்ஸ் 5 minutes 10 minutes எவ்வளோ வேணால் நடக்கலாம் டிபெண்ட்ஸ் ஆன் யூ நீங்கள் எப்படி பேசுகிறியோ அது அந்த மாதிரி இன்டர்வியூ நடக்கும். அப்புறம் கான்ஃபரன்ஸ் கடைசி ரவுண்ட் கான்ஃபரன்ஸ் ஒரு கான்ஃபரன்ஸ் ரூமில் எல்லாம் இருப்பாங்க. அந்த ஆஃபீஸ்லாம் வந்து ஒன்று டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க 3 officers அந்த 3 officers உட்காந்து தே வில் சி ஹவ் யூ ஆர்ன்ட். நெக்ஸ்ட் லாஸ்ட் ஃபோட்டோ யூ கேன் சி த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு இஸ் ஷோட் இ ஸ்டடி நார்மல் ஸ்கூல் நார்மல் கவர்மெண்ட் ஸ்கூல் மாதிரி நவ் ஹீஸ் திஸ் இஸ் வாட் ஹி இஸ் லெஃப்டினன்ட் கமாண்டர் விமல்ராஜ். இப்போ அரக்கோணமில் ஐஎன்எஸ் அரக்கோணம் இருக்குல்ல அங்கே ஹீஸ் போஸ்டட். திஸ் இஸ் த ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் யூ கெட். ஐ டோன்ட் நோ வாட் ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் தட் பாய் இஸ் கோயிங் டு கெட் ஆஃப்டர் 1 year இல்லையா. நெக்ஸ்ட் அண்ட் தீஸ் ஆர் சம் ஆஃப் த ஆக்டிவிட்டீஸ் வி டூ. நாங்கள் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் கண்டக்ட் பண்ணுவோம் வேரியஸ் காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸில். டிஃபென்ஸ் பற்றி தெரியாமல் சின்ன பசங்களாம் என்ன பண்ணுவாங்க போய் பச்சை குத்திடுவாங்க கையில் சும்மா டாட்டு ஸ்கூட்டருக்கு கல்ச்சர் இப்போ அதிகமாகிட்டுருக்கு. டாட்டு குத்துனா ஆர்மியில் சேர முடியாது அது தெரியாமல் போய் பச்சை குத்திடுவாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வி கோ டூ அவேர்னஸ் நிறைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் இருக்குது அது வந்து ஓவர் வெயிட் அண்டர் வெயிட்லாம் நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது அதெல்லாம் வி கோ அண்ட் ஸ்ப்ரெட் அவேர்னஸ் இந்த மாதிரி ஆஃபீஸர் என்ட்ரி தட் ஆல்சோ வி கோ டெல். நெக்ஸ்ட் அஸ் ஓடிஏ ஆஃபீஸர் ட்ரைனிங் அகாடமி அந்த பாசிங் அவுட் பீரியட் அந்த கேர்ள்ஸ்லாம் பாசிங் அவுட் பீரியடாக ஆஃபீஸர்ஸ் ஆனாங்கள்ல பசங்க பொண்ணுங்கள்லாம் அந்த மாதிரி எவ்ரி இயர் சென்னையில் நம்ம இங்கேயே சென்னையிலே இருக்குது என்டையர் இந்தியாவுக்குமே ஒரே ஒரு சென்டர் ஓடிஏ சென்னை. அங்கே வந்து பசங்க இப்போ நீங்கள் இன்ஜினியர்ஸ் பசங்களாக இருக்கா இப்போ ட்ரெயின் ஆகி ஆஃபீஸர்ஸ் ஆவீங்க. வருஷத்தில் 2 தடவை தான் பாசிங் அவுட் பீரியட் நடக்கும் 6 months இருக்கா 2 தடவை கேட்ஸ் ஆர் ஓப்பன் ஃபார் பப்ளிக் நார்மல் பப்ளிக் வந்து உள்ளே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அவங்க எப்படி ட்ரைனிங் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம் அந்த பாசிங் அவுட் பீரியட் பண்ணுவாங்க. ஒன்லி 2 days இன் அ இயர். இது வந்து அடுத்த மாதம்
ரிகர்சல் ஒன்று பண்ணுவாங்க, ஆக்சுவல் பிஓபி ஒன்று பண்ணுவாங்க. இப்போ லாஸ்ட் இதுக்கு வந்து இவர் கூட ஜென்ரல் கூட வந்திருந்தார், நம்ம ஜென்ரல் பிரசன்ட் ஜென்ரல் ஆர்மி ஜென்ரல் வந்திருந்தார். அந்த மாதிரி வருஷத்துக்கு ஒருக்கா வருஷத்துக்கு ரெண்டு தடவை நடக்கும். இதுக்கு செப்டம்பர் 7th வி ஆர் டேக்கிங் பீப்புள், தோஸ் ஆர் இன்ட்ரெஸ்டட் கேன் கம் அண்ட் காண்டாக்ட் அஸ். நாங்கள் உள்ளே கூப்பிட்டு போய் காட்டுவோம், பிகாஸ் எங்கள் அகாடமியில் கொஞ்சம் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க, வி கோ அண்ட் கெட் பெர்மிஷன் ஃப்ரம் மோட்டிவே. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் மோட்டிவேட் பண்ணுறதுக்காக கூப்பிட்டு வரோன்னு கேட்டால் தெல் கிவ் சம் பாசஸ், அந்த பாசஸ் வச்சு வில் கோ. நெக்ஸ்ட், திஸ் இஸ் த லிங்க் இஃப் யூ வாண்ட் டு மேக் அ நோட். இப்போ எஸ்எஸ்சி ஆர்மியோட லிங்க் இருக்குது, ஆர்மி டைரக்ட் அப்ளிகேஷன் எஸ்எஸ்சி டெக் 15 சொல்லுவாங்க, அது வந்து ஜாயின் இண்டியன் ஆர்மி .NIC.IN. சிடிஎஸ்சி இட்ஸ் வெல் நோன், யூபிஎஸ்சியில் இருக்கும் இல்லையா, யூபிஎஸ்சியில் போய் யூ கேன் கரண்ட் அப்ளிகேஷன்ஸில் சிடிஎஸ்சி இருக்கும், ரெண்டுமே அப்ளை பண்ணலாம். இது அப்ளை பண்ணதுக்கப்புறம் எனி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வி வில் கிவ் ஷேர் அவர் காண்டாக்ட் நம்பர்ஸ். நெக்ஸ்ட், தட்ஸ் ஆல், தேங்க்யூ. ஜெய்ஹிந்த். எனி டவுட்ஸ், எனி க்வெஸ்சன்ஸ்? Army Education Corps, AEC, that you need to be a postgraduate, PG padichirukonu, you will become a teacher. Normal teacher inga private or government school la college la seyaradhukku, you will become teacher in right. Right now we are pursuing post graduation in public administration from Madras University. So I have to know about what are the entry scheme for AEC, Army Education Corps. Okay, Army Education Corps, yearly twice they'll announce, yearly two times, June and July or December, January. No, it is not there, it is already over. It is over June, the month of July itself. And when you apply, you have to go for SSB, directly SSB. There is no written exam for you. Right, and you'll be instructor, because depending upon your qualification you'll be placed as a instructor in Army Public School, Army College and various training academies. Yes, actually I have a medical issue. Okay, I have a hole in the heart. Okay, but it's right now. Okay, I have an operation. It's right. Right now I can run for kilometers. Right. It will be a problem, but because they have to certify it, because we can't decide anything as of now, because they will check, they will do a complete medical scanning, ECG, MRI, they will take it, then they will decide whether you are capable or not. But heart, no, you have a hole in the heart and operated, now it's a default. Basically, you know, they don't accept that, because once you're placed in higher altitudes, you may feel very difficult to breathe. Or you may have some other problems. You may not have now, but in future you may get it. So they will decide. Best doctors in India are there. So they will do certify it. Let them certify. I don't want to commit anything on this. Right. Yes. Good morning, sir. Good morning. I am an NCCC certificate holder. How many times I can appear for SSB? SSB, directly you can go for SSB. One thing. Yes, sir. Sit, please, sir. Directly you can go for SSB. Yes, sir. Between 20 to 25 years, you can attempt any number of times. Yearly twice they'll announce application. C certificate, you should be having minimum A grade or B grade. I'm having A grade. A grade, very good. So he can go for NCC entry. This yearly twice. Did you apply this year? No, sir. Because I don't get NCC C certificate in our battalion. Yeah, you know, grade alone is enough to apply. You have to go through the unit. Yes, sir. You have to go through the unit. Through unit you have to apply. Yes, sir. Certificate is not required. Yes, sir. The grade is enough. Yes, sir. If you get the certificate, that is well and good. Yes, then sir. Directly go till 25 years, you can apply. Okay, sir. This here in Chennai OTA, he will get trained. Yes, if he comes through his NCC, yes, entry. Thank you, sir. Questions for degree graduate, non-technical, any branch is fine. I'm asking, like, do they have any preference in the defense services? No, as criminology, they don't record. BSc criminology or MA criminology, they don't accept anything. But you have a non-technical entry. After going inside, there are a lot of special forces, there are a lot of technical and what is it called, secret services. So you'll be joining there as per your performance, as per your qualification. Like after getting into the services into the courses, also, I can study criminology. You can give your preferences. Whatever course I may prefer. Yeah, whatever course I may desire, I can study. Yes. Yeah. That is depending upon your performance in the academy during the training and your qualification. If you are very good in criminology, you can go and join. There are military polices there. Military police, they have to do a lot of things, right? So you can even join military police if you want. Okay. Yes.
I have very much interest in defense services, sir, but I have visibility problem. I'm wearing spectacles due to headache problem since from 9th standard. So can I join in, I don't know, sir, eye power 1.25 in your mind? Yeah, 1.25. Yeah, so he's asking whether he's wearing specs. Most of the students nowadays, they wear specs. It's not a big default. You can become an officer. Only thing is, you can't become a pilot. Fighter pilot, helicopter pilot. Pilot is very important. Apart from that, ground duty branches are there. You have a lot of this thing. Administration branches are there. CDSE, you can apply. AFCAT, you can apply. And you can apply. What is your qualification? Mechanical engineering. How much percentage you have? Percentage. Marks. 73%. You can apply, but cut off pannanga, shortlist pannanga, you can go for directly for SSC tech is there, you can apply. Kannadi potrunda polam. -3.5 kulla irukanum. And the power limit is 1.25. You can obviously go. Is there any opportunities for the defense industry for the professional chefs who work in the 5-star hotels? I'm a professional chef work. There are a lot of this thing. I don't know whether you have visited this Murla Planetarium. There's a new this space for DRDO. They have launched it recently. They have kept a lot of food items which is used in border field and high altitudes. Medicines. Sikkarama blood clot agama irukke illa lot of medicines, painkillers la nariya vechirupanga. Alla endha mari farming pandranga. There's BSc agriculture padichavangalukku there is something called farm officers nu onnu irukku. Farm officers, army has his own dairy farm, army has his own agriculture ellame vechirukanga. Adula vande ungala qualification like this boy asked criminology appdi solittu ulla ponadukku apuram he will be a non technical officer, non technical administration la irpaaru criminology thana mari vera vela sendruvar. If he is a BSc agriculture he will be joining the farm field. Adhe mari professional chef irkar, he can join the DRDO. Adula nariya research la pannit irupanga, adula he can join. Joining as a chef, அங்கே சஃபாய் வலான்னு குக்கெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு வந்து +2 குவாலிஃபிகேஷன் இஸ் எனஃப். அங்கே உள்ளே போய் சேர்ந்ததுக்கப்புறம் தே வில் டீச் தெம் அந்த நடனோ ப்ரொஃபஷனல் செஃப்ன்றது இட்ஸ் நோ பர்டிகுலர் என்ட்ரி ஃபார் ப்ரொஃபஷனல் செஃப். யூ கேன் ட்ரை டு டிஆர்டிஓ யூ கேன் டிஆர்டிஓ யூ கேன் யா தேர்ஸ் அ JRF ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோஷிப் இஸ் தேர். மேபி அதில் இவங்க நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஆஸ் அ ப்ரொஃபஷனல் செஃப் இஸ் நோ ஆப்பர்ச்சுனிட்டி ஆஸ் ஆஃப் நவ். எஸ் சார், அதாவது லா முடித்தவங்களுக்கு என்னென்ன வேகன்சிஸ் உள்ள எதிர்பார்க்குறாங்க, மேற்கொண்டு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து அவங்க நம்மகிட்டருந்து எதிர்பார்ப்பாங்க லா முடித்தவங்களுக்கு அங்கே உள்ள போஸ்டிங்ஸ்? லா முடித்தவங்களுக்கு இப்போ வந்து ஜட்ஜ் அட்வொகேட் ஜென்ரல்னு ஒன்று சொல்லியிருப்பேன், ஜாகுன்னு சொல்லியிருப்பேன். அதில் வந்து யூ கேன் அப்ளை. ஜட்ஜ் அட்வொகேட் ஜென்ரல் அப்ளை பண்ணதுக்கப்புறம் பேசிக் டிகிரி லா டிகிரி இருந்தால் போதும். சேம் இன்டர்வியூ வைப்பாங்க, எஸ்எஸ்பி இன்டர்வியூ வைப்பாங்க. எஸ்பி வச்சு யூல் பிகம் லா ஆஃபீஸராக இருவீங்க அங்கே. அப்போது ஆஃபீஸர்ஸ்க்கு உள்ள பிரச்சனைகள், ஆஃபீஸர்ஸ்க்கு மூலிமா வர கவர்மெண்ட் உள்ள பிரச்சனை இல்லை எனி ஏதாச்சும் ஆக்டிவிட்டி நடந்துச்சுன்னா அதை ஹீ வில் பி டீலிங் இட், அதர்ஸ் வில் நாட் பி டீலிங் இட், ஹீ வில் பி டீலிங் இட். எல்லாமே வந்து இப்போ மிலிட்ரி போலீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு தனி செக்ஷன்ஸ்லாம் இருக்குது. மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு தனியாக செக்ஷன்ஸ் இருக்குது. அது மூலிமா யூல் பி ஹேண்டலிங், யூ வில் அண்டர்ஸ்டாண்ட் என்டையர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஆஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ். அதான் ஆஃபீஸர்ஸ் பண்ணுவாங்க. தனியாக அப்ளிகேஷன் அனௌன்ஸ் பண்ணுவாங்க, ஜாக் என்ட்ரினு அனௌன்ஸ் பண்ணுவாங்க வருஷத்தில் 2 தடவை. ஓகே தென் சார். Good afternoon, yes. Sir. Yeah. Sir, I'm Satish. I wanted to join in Indian Navy. Okay. Okay. I'm pursuing BSc in the stream of chemistry. BSc chemistry. And last year I wrote a NCC B certificate exam. Okay. And this year going to write a NCC C certificate. Okay. So what are the entries for the entry Indian Navy? Indian because Navy. The educational qualification only from physics and maths. Mm. So my doubt chemistry can apply for that. Okay. You didn't have physics and maths in +2? Yeah, I have studied. Okay. Now I'm passing BSc in chemistry. Okay. So my question is, BSc chemistry can apply for the Indian Navy? Indian Navy? Yeah. Right. So he's asking, is BSc chemistry, he studied BSc chemistry, how do I apply for Navy? Because Navy, they ask for only BSc physics or BSc maths. Now, Navy has changed their rules and regulations. They want only engineers. Because technically, they want to advance themselves. And they're full of only BE or BTech graduates can join Navy in Ramari. They have made some changes. It may change in future, but right now, only engineers they are taking. But you can go through CDSE. CDSE is for all graduates. Anybody can go. It's not about NCC entry or anything. As a graduate itself, you can apply. Right?
Earlier, they had NCC Navy entry is there, NCC Air Force. Now only NCC Army they are announcing. Earlier, you can, having your NCC certificate in Army, you can go for Air Force, you can go for Navy. Now that option is they have reduced. Maybe next year they may announce. This year it is not there, last year it was not there. So now you can apply for CDS, Combined Defense Service Examination. The third year, you can apply now. This course is 2018, CDSE is 2018 branch. So if you apply now, November 19th is exam. Once you clear exam, May or June you'll be completing, right? That time you can join the forces, Navy. Is like only 10 or 15 people can enter Army through NCC or no, see, there are a lot of vacancies. Basically, there are a lot of vacancies. Army is announced, there are a lot of shortage of officers. We have 9,000 officer vacancy shortages. 11,000 officer soldiers are required. They are announcing there are shortage, right? NCC, 50 vacancies. Only NCC students can apply. 50. So competition is only for the between the NCC students. Okay. Every year they'll announce twice. Okay. Right. So totally 100 vacancies, you can say. Yes. What will be the process, sir? So same, we SSB. Write a C certificate and then? You get your C certificate, go through your unit, they will have application. You have to submit two copies. One is for the unit and they will send it to headquarters. Okay. Then you'll be shortlisted and you'll be sent a mail that you have to come and attend the SSB on so and so date. Army selection happens in three places, Bhopal, Bangalore, and Allahabad. So your place will be, they will shortlist your place and they'll ask you to come. Take all your certificates and go appear for the SSB, whatever I said for, not during the SSB. You have to appear, perform that, perform well and prove that you have all the qualities. Okay. That's it. Sir, after plus two, yes, sir. What are the engineering colleges in military? Engineering colleges, right. First one, the Warrior Academy, what is the NDA முடிச்சு போற மாதிரி பெரிய பழைய அகாடமி NDA நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி கதக்குவாஸ்லா புனேயில் இருக்குது. அங்கே வந்து ப்ளஸ் டூ முடித்த பசங்க யூபிஎஸ்சி எக்ஸாம் தான் அதுவும். அது எழுதுனதுக்கப்புறம் தேல் ஜாயின் பிஎஸ்சி படிப்பாங்க, பிஎஸ்சி பிஏ அந்த மாதிரி படிப்பாங்க. அப்புறம் தேல் பிகம் ஆஃபீஸர். இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அது வந்து ஓடிஏ கயான்னு சொல்லுவாங்க, ஓடிஏ போத் கயா பீகாரில் இருக்குது. அங்கே வந்து பிடெக் படிப்பாங்க இன்ஜினியரிங். அங்கே வந்து எப்படி என்ட்ரு சேர்றது சார், எப்படி உள்ளே போகிறது அப்படின்னா, மேக்ஸ் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இருக்கணும் ப்ளஸ் டூவில். மினிமம் 70%. 70% இருந்தால் அப்ளை பண்ணலாம். யுவர் அப்ளிகேஷன் வில் பி அக்செப்டட். பட் கட் ஆஃப் வெரிஸ் எவ்ரி இயர். கட் ஆஃப் இஸ் அபவ் 85. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸில் 85 அபவ் கட் ஆஃப் இருக்கவங்க கண்டிப்பாக ஷார்ட் லிஸ்ட் ஆவீங்கன்னு சொல்லலாம். பிகாஸ் நாங்கள் இந்த ஃபீல்டில் இருக்கிறனால சொல்கிறோம். லாஸ்ட் இயர் கட் ஆஃப் வாஸ் 82 நேவியில், 86 ஆர்மியில். அந்த பையன் சொன்னதில்ல ஒரு பிடெக் இஸ் 93, இதனால ஈஸியாக ஷார்ட் லிஸ்ட் ஆகிடுச்சு. உடனே ஹி வாஸ் கால்டு ஃபார் த இன்டர்வியூ. ஸோ அதனால் மார்க் அதிகமாக இருந்த பசங்க இட்ஸ் ஒன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரிட்டன் எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக இன்டர்வியூ போகலாம். அது இன்ஜினியரிங். என்டிஏன்றது ரிட்டன் எக்ஸாம் எழுதி தான் போகணும். அதுக்கு வந்து மார்க் தேவை கிடையாது, 60% இருந்தாலும் பரவாயில்ல. பட் அந்த என்டிஏ எக்ஸாம் கிளியர் பண்ணணும் சார். ஸோ தட் இஸ் ஒன்லி ப்ராசஸ் ஆஃப் என்டிஏ அண்ட் இன்ஜினியரிங். நேவியில் இன்ஜினியரிங், நேவி ப்ரொவைட்ஸ் ஃப்ரீ இன்ஜினியரிங். நேவல் அகாடமி, இந்தியன் நேவல் அகாடமி கேரளா எலிமலாவில் இருக்குது. ஏஷியாலேயே பெரிய அகாடமி, ஏஷியாஸ் லார்ஜஸ்ட் அகாடமி, 2700 ஏக்கர் கேம்பஸில் ஒன்று வச்சுருக்காங்க. அங்கே பிஎஸ்சியும் படிப்பாங்க, பிடெக்கும் படிப்பாங்க. இந்த வருஷத்துல வந்து எல்லாமே இன்ஜினியரிங்காக கொண்டு வந்துடலான்னு இந்த பிளானிங் அனௌன்ஸ்மெண்ட் ஹஸ் பீன் மேட். பட் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றும் வர கிடையாது. அப்போ வந்து அதில் வந்து சேரணும்னா ஜேடபிள்யூ ஸ்கோர் இருக்கணும். லாஸ்ட் இயர் வரைக்கும் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இருந்துச்சு. இந்த வருஷத்துலேருந்து ஜேடபிள்யூ ஸ்கோர், யூ நீட் டு ஹேவ் ஜேடபிள்யூ ஸ்கோர். அந்த ஸ்கோர் வச்சு அப்ளை பண்ணால் தே வில் ஷார்ட் லிஸ்ட். எவ்ரி திங் ஆர்மி டிசைட்ஸ், நேவி டிசைட்ஸ். அவங்க ஷார்ட் லிஸ்டிங் கட் ஆஃப்ன்றது தே ஃபிக்ஸட். இட் இஸ் நாட் நோ பர்டிகுலர் லிமிட்ன்றது, ஸ்டாண்டர்ட் லிமிட் கிடையாது சார். எஸ் எஸ். வணக்கம் சார். வணக்கம் சார். நான் வந்து என்சிசி முடிச்சிட்டேன், சி சர்டிஃபிகேட் முடிச்சு பி கிரேடு. ஓகே. எனக்கு வந்து கமாண்டர் ஆகணுன்ற ஆசை. நான் ஸ்ப்ரிண்டர் நான் ஓடுவேன், இங்கிலீஷ் மட்டும் தெரியாது. இங்கிலீஷ் மட்டும் தெரியாது. ஓகே. ரைட். இது வந்து யூனோ ஹி ஹேஸ் தி வில், நல்லா சேரணும்னு ஆசை இருக்குது, பட் வந்து இங்கிலீஷ் தெரியாது சார் அப்படின்னு சொல்கிறாரு. வெரி குட். பிகாஸ் ஆர்மிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தி நாட் ரிக்வயர்ட், இங்கிலீஷ் தெரியாதுன்னு சொல்கிறாரு. ஸோ இவர் என்ன சேரணும்னா, அந்த ப்ளஸ் டூ லெவல் என்ட்ரி இருக்கும், அந்த சோல்ஜர் லெவல் என்ட்ரி இருக்கும், அதில் சேர்ந்துட்டு, அதில் பிரச்சனை கிடையாது. தமிழ்நாட்டு பசங்க நிறைய பேர் வருவாங்க, அதில் சேர்ந்து பேரா கமாண்டோன்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ்லாம் நிறையா இருக்கும், அதில் யூ கேன் ஜாயின். நிறைய நல்லா ஓடுவேன்னு சொல்கிறார். அது வந்து இட்ஸ் ஸ்பெஷல் ஃபோர்ஸ், வாலண்டரி சர்வீஸ். அவர் ஆர்மியில் முதல்ல ஆர்மியில் சேரணும், சேர்ந்ததுக்கப்புறம் யூ ஹவ் டு ஜாயின் தி ஸ்பெஷல் ஃபோர்ஸ், அதில் கமாண்டோ வாங்கிக்கலாம். ஹை ஹைட்டுக்கு சேர்த்துக்கிறாங்களா சார்? சாரி, குட்டையாக தானே இருக்கேன், பரவாயில்லை. ஹைட் எவ்வளோ ராஜ்குமார்? மினிமம் ஹைட் 167 இருந்தால் போதும். எவ்வளோ இருக்குது? 170 இருக்குது. ஓகே தானே? 167 இஸ் மினிமம் ஹைட். பேசிக் நல்ல வேலை அவர் சொன்னார், சொல்லிடுறேன் நான். பேசிக் மினிமம் ஹைட் ஒரு ஆஃபீஸர் ஆகிறதுக்கு, ஒரு பொண்ணு, ஒரு பாய் ஆர் கேர்ள், பொண்ணுக்கு வந்து 152 சென்டிமீட்டர்ஸ்.
152 எவ்வளோ தான் இருப்பாங்க இல்லையா, ஷார்ட் வெரி ஷார்ட், 152 சென்டிமீட்டர்ஸ் இருந்தால் போதும், ஷி கேன் பிகம் அன் ஆஃபீஸர். பசங்களுக்கு 157 சென்டிமீட்டர்ஸ் ஆர்மி நேவி ஏர்ஃபோர்ஸில் பேசிக் ஹைட். சோல்ஜருக்கு தான் வந்து மினிமம் இஸ் 160 162 இருந்திருக்கு, 162 ஃபார் ட்ரேஸ்மேன் அந்த மாதிரி என்ட்ரி போடுவாங்க. நர்சிங்லாம் வந்து ஹைட் கொஞ்சம் 162 இருந்தால் போதும். சோல்ஜர் டெக்னிக்கல் அது மாதிரி போனால் 170 மினிமம் இருக்கணும், 170 175 167, அவர் சொன்ன மாதிரி 167 ஜென்ரல் டியூட்டியில் போடலாம். தட் இஸ் அ பேசிக் ஹைட். மெடிக்கல் ஃபிட்னஸ் என்னென்ன மெடிக்கல் ஃபிட்னஸ்லாம் இருக்கணும் சார் அப்படின்னா, டேட்டூஸ் இருக்கக்கூடாது பாடியில், மேஜர் ஆப்ரேஷன்ஸ் எதுவும் பண்ணியிருக்கக்கூடாது, மேஜர் ஆப்ரேஷன்ஸ் பண்ணியிருந்தால் கொஞ்சம் கஷ்டம். பிளேட் அது மாதிரி ஏதாச்சும் வச்சுருந்தீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க டிசைட் பண்ணட்டும், நாங்கள் எதுவும் சொல்லக்கூடாது. அதை ரிமூவ் பண்ணிவிட்டு யூ கேன் கோ, பிளேட்ஸ்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கணும். அண்ட் ஃப்ளாட் ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க, கால் வந்து பாதம் சப்பையாக இருக்கும் ஃப்ளாட் ஃபுட், அதுலேயும் க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அதில் போன் அண்ட் மசில் சொல்லுவாங்க, அது வந்து அந்த மெடிக்கல் டேர்ம்ஸ் வந்து சிவிலியன் டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் நல்லதாப்பா இருக்குன்னு சொல்லிடுவாங்க, வி டோன்ட் ஹவ் எனி இஷ்யூஸ். பட் ஆர்மி ஸ்டாண்டர்ட்ஸ் டிஃப்ரெண்ட். ஸோ ஃப்ளாட் ஃபுட் இருக்கக்கூடாது. ஸ்வெட் பாம்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கையெல்லாம் வேத்து கொட்டுட்டு இருக்கும், நிறைய வேத்து கொட்டும், பார்த்துருக்கீங்களா, ரொம்ப வேத்து கொட்டும், அந்த மாதிரி ஸ்வெட் பாம்ஸ் இருக்கக்கூடாது. தென் நாக்னீஸ், இந்த கால் வந்து முட்டி ஒட்டுன்னு சொல்லுவாங்க, முட்டி ஒட்டும் கேப் இல்லைன்னு சொல்லுவாங்க, அது வந்து இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் திங். நாக்னீஸ்ன்றது ஸ்கேன் பண்ணி பார்த்தா தெரியும், கால் வந்து கொஞ்சம் கோணையாக இருக்கும், அவங்களால ஓட முடியாது அதிகமாக, அதனால நாக்னீஸ் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பேசிக் மெடிக்கல் க்ரைட்டீரியாஸ் இருக்குது. அது போக வேறு என்னென்னா வந்து இஎன்டி ஆர் இன்னும் இதெல்லாம் டோட்டலாம் பார்ப்பாங்க, அது பேசிக்ஸ். அதெல்லாமே லெட் தம் டிசைட், நீங்களாக முடிவு பண்ணிவிட்டு அங்கே போகாமல் இருக்காதிங்க, அவங்க டிசைட் பண்ணட்டும். கடைசி வரைக்கும் செலெக்ஷன் போனாலே இட்ஸ் அ வெரி பிக் திங். எஸ்எஸ்பியில் செலக்ட் ஆனால் இட்ஸ் வெரி என்ன சொல்கிறது, இட்ஸ் அ வேல்யூபிள் சர்டிஃபிகேட் மாதிரி உங்களுக்கு. எஸ்எஸ்பி செலக்ட் ஆகிட்டா அப்படின்னா யூ ஹேவ் சம் 15 குவாலிட்டிஸ் சொல்லுவாங்க, அது உங்கள்கிட்ட இருக்குன்னு அர்த்தம். அதனால் கோ ஃபார் செலெக்ஷன், லெட் தெம் டிசைட், யூ டோன்ட் டிசைட் அண்ட் செட் ஐடில். ரைட், நெக்ஸ்ட் சார். நான் லாஸ்ட்டாக வந்து சைனஸ் ப்ராப்ளம், மூக் ஆப்ரேஷன் பண்ணேன். பட் நான் எலிஜிபிள் ஆர்மி, இந்தியன் ஆர்மி போனேன், எனக்கு பெரிய எய்ம். பட் நான் அது வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக போனேன், இது திருவண்ணாமலையில் செலெக்ஷன் இருந்து நான் போனேன். அது எப்படி இருக்குன்னு தான் ஃபஸ்ட் டைம் போனேன். பட் ரன்னிங்கில் நான் செலெக்ஷன் ஆகலை, செலக்ட் ஆகலை ஃபஸ்ட் டைம். ஆனால் இப்போ எனக்கு ஒரு கெஸ்ஸிங் வந்திருக்கு. பட் நான் சைனஸ் ப்ராப்ளம்ங்கிறதால நான் பார்ட்டிசிபேட் பண்ணலாமா? பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். பார்ட்டிசிபேஷன் பண்ணுறதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அங்கே வந்து ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் முடிச்சதுக்கப்புறம் மெடிக்கல் டெஸ்ட் பண்ணுவாங்க, ப்ரீ மெடிக்கல் ஒன்று சொல்லுவாங்க. ப்ரீ மெடிக்கல் பிரச்சனை இருக்காது, ப்ரீ மெடிக்கல் வந்து பேசிக்காக செக் பண்ணுவாங்க. அந்த ஃபார் எக்ஸாம்பிள் அந்த சைனஸ் சீரியஸ் ஸ்டேஜ் ஒன்று இருக்கும், ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதிரிலாம் இருக்கும், அதில் இருந்துச்சுன்னா யூ கேன் கியூர் இட், சரி பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம். ஒரு பர்டிகுலர் 6 மாதம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு சரி பண்ணிட்டு போகலாம். எனி கியூரபிள் ப்ராப்ளம், சரி பண்ண முடிய விஷயங்கள் சரி பண்ணிவிட்டு சேரலாம். நான் ஓவராக குண்டாக இருக்கேன் அப்படின்னா ஓடனா சரியாயிடும் இல்லையா, அந்த மாதிரி கியூரபிள் டிசீஸ் ஆர் கியூரபிள் ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துகிட்டு யூ கேன் ஜாயின். சைனஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது, மூச்சே விட முடியாதுன்னா யூ கான்ட் கோ அண்ட் ஹை அல்டிடியூட்ல போக முடியாது, ஓடும்போது ரொம்ப இழைக்கும் இல்லையா, அந்த மாதிரி சீரியஸான கண்டிஷன் சேர முடியாது. பேசிக்ஸ்னா ஓகே, பேசிக்ஸ் யூ கேன் ஜாயின், கோ ஃபார் த நெக்ஸ்ட் செலெக்ஷன். ஏசி ஆல்சோ மெடிக்கல் டெஸ்ட் இஸ் தேர்? யெஸ். ஓகே, ஃபார் எவ்ரி ஏசி, எவ்ரிதிங் ஆர்மி நேவி ஏர் ஃபோர்ஸ் வித்தவுட் மெடிக்கல் டெஸ்ட் தே டோன்ட் டேக். ஓகே, யூ ஷட் பி மெடிக்கலி ஃபிட். அது எதுக்குன்னா த ட்ரைனிங் இஸ் லைக் தட், யூ நீட் டு ஹேண்டில் எவ்ரிதிங். நான் ஒரு பிகாம் படிச்சிருக்கேன், பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸில் பிகாம்னா நான் ஐ வில் ஆல்சோ நோ ஹவு டு ஹேண்டில் அ கன், ஐ வில் ஆல்சோ நோ ஹவு டு த்ரோ அ கிரனேட், எல்லாமே எனக்கும் தெரிஞ்சிருக்கணும். இன்ஜினியரிங் மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும் கிடையாது. ஸோ பேசிக் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் இஸ் காமன் ஃபார் எவ்ரி சைட் ஆஃப் எனி ப்ராப்ளம். இஃப் யூ ஹேவ் அ மேஜர் சர்ஜரி, பிகாஸ் ஐ ஹேவ் அ மேஜர், ஐ ஹேவ் அ மார்க் ஆஃப் த சர்ஜரி. ஸோ யூ ஆர் ஜஸ்ட் சேயிங் தட் ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் தமிழ் வாட் டிட் யூ சே. ஓகே ஓகே, த மேஜர் ஆப்ரேஷன்ஸ் யூ ஆர் டாக்கிங் அபவுட் த மேஜர் ஆப்ரேஷன்ஸ். ஸோ இஃப் இஃப் தேர் இஸ் அ சிச்சுவேஷன் தட் த ஐ ஆம் ஃபிட் பட் ஐ ஹேவ் அ மார்க், okay, so is it a problem or not? They will ask, they will definitely, if mark is visible, scar is visible, because because my father was also in army, he said that yes, mark matters, but if you are internally fit, that marks do not matter. It is true? Yeah, it's true. Okay, okay. Basically I'm like, I had a fracture or I had a plate, no, inside, I've removed it, now my hand is fully functional. Right, they will test, they will scan and see, they will see the health. Can I go now, means before joining there, can I go and have a test in army? No, you can't do a test in army, but you can do it in the civil side. Civilian side, retired doctors are there. No, retired doctors will be available. Because I went to the army military hospital in Mathura also, in Jammu Kashmir also. They said that no, it's not a problem, but in civil hospital Max, they said that yes, it's a problem. there is contrary. See, that is what civilian life is, you're fit. You live for 100 years, that is different, right? Army is different because during the training, nothing should happen to you. So they will understand, they have a different standard. Okay. Army standards are different, civilian standards are different. So now they will test, let them test and decide. Mark, for example, I'm having a mark in the chest, they will ask, they will see. They will make you, doctors will completely assess you. They will ask what is the operation, what is the surgery you have did.
and they will get all the history of surgery. Then they will scan and see. There's a limit, right? The scan panumbodhu, like, no, you should be physically fit. This limit is there. If you are under that limit, you are fit. Okay. They will select. But because during the training will be a little tough. You may have to carry some 25 kgs of load and run, or you may do some 100 push-ups. That time, nothing should happen to you. So they make sure you're fit, right? And every military officers, they go for a medical check. Every year they have to, I join military, medical test is done. Next year I don't need or require a what? Every year they check. Every year there's a medical, this thing is there. So that is why every day they are running sports activities. They go, you know, they play golf or sports, any other activity, any sport. They have to be medically fit every year. Okay, for short survey commission, we have to go for 10 years, and after that there is an incremental of 4 years. After that, you'll be out. Okay. And if you are performing well, imagine you are the best officer in the entire team. Then the senior will recommend you, why don't you stay, why you're going out. That time you can convert it to permanent commission. Okay. And the age limit for AEC is 27, I think. AEC is 27, postgraduates. So post-graduation. 27. Okay, subject not matter, I think? Subject, it matters, like every year, depending upon the vacancy, they'll announce. Okay. Is there any concession for defense? No. For children's, for defense children? Nope, I'll make sure on this point. There's no concession, there's no reservation basically. Army, Navy, Air Force, there is no reservation. There is no quota. SC, ST, OBC, MBC, GC, nothing is there. You are a cadet. If you are having qualities, you can get selected. There is no religion. This particular religion will have so many vacancies. No. How could we get to know about AEC? That is AEC. When will they recruit? Every year, June, July, December, January. You have to go there. You have to keep noticing this army website. They will announce. Okay. Thank you, right? Sir. Thank you, yes. Lord. And he's asked any quota, discounts, concession. No. My father is a defense officer. Yanga appa military irukkar. Enakku edhaach kedaikuma? Nothing. Nothing you will get. Right? You are a candidate. Officer porthalavula, there is no discounts or concession. You are a cadet, you come and attend. That's all. If you are a soldier, maybe you are going for soldier entry, na? You have special vacancies. All ex-servicemen, daughter or son can apply. That's it. Separate vacancies there. But officer level, no. It's like, you know, imagine group one guest officer. So there is no this thing. They'll be very transparent. Open Aratmi, they will tell. Yes, next. Sir, the maximum ages, Yolotan sir, the Navy, Army, the maximum ages. Maximum age limit, right. Any qualification? Na chemistry, MSc chemistry. MSc chemistry, okay. You can join, one thing is our education core learning, join panla. Ella edo or education instructor neenga agalam. Basic flying, na pilot avara sir appadina 23 is the maximum age limit. 20 to 23 adukulla pilot la sendrnum. Navy la pilot seyradha anda 20 to 24 max. Ide non technical engineering illama BSc avanga appadina 25 is max. 25 vayasukulla neenga ulla poiyidnum. 25 and the day as on date kuduthirupaangala government exams kuduvaanga and between in the date to in the date andha maari irukkum. 25 is max. Post graduation ku 27 is max. Post graduation padichirundinga 27 is maximum. Relaxation, no relaxation. Maybe Coast Guard, I forgot to tell you about Coast Guard. Kadalora Kaval Padin Solvangala. Indian Coast Guard relaxation. That's 20 to 25 years age limit. 3 years relaxation for OBC, SCST 5 years relaxation. That's the Coast Guard. Whereas Army Navy is concerned, no relaxation. No age limit, relaxation is there. Only proper fix pantang. 20 to 25, that's okay. Okay, I hope I've cleared all your doubts. I hope I'm right. Any doubts, anything, maybe you can contact us. Praveen, you can display the contact numbers. Contact numbers to display. You can note our numbers. Maybe if a doubt or any doubt, you can call and ask. These are contact numbers. Anywhere from Tamil Nadu or anywhere from India, you know, they can call us and ask these doubts. Because nowadays, a lot of people, nariya gramathu and the pasangalukku doubt nariya irukku. Another doubt, apply pandrathukku munadi application la doubt irundha kuda they can contact these numbers. Call panni clarify panna. My senior head quality analyst Jay Murugan, avaroda number mela irukku keela vandu, it is my number, it is my direct number, and email ID is also there, defenseacademychennai@gmail.com. our official email ID is defenseacademychennai@gmail.com. you can ping a mail mela Mr. Jay Murugan, head quality analyst. Number is 9952